हरे कृष्ण माता जी। ऑडियो वीडियो क्लियर இருக்கா? ஆடியோ வருது மாதாஜி. யூனிவர்சல் ஃபார்ம் வருது. ஸ்கிரீன் வருது மாதாஜி. வீடியோவும் வருது இல்லையா? ஆமா, வருது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூரு சார்பாக உங்களை எல்லாரும் பகவத்கீதை L2 வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு சாப்டர் 11 பார்க்கலாம். சாப்டர் 10 என்ன படிச்சோங்கிறது முதல்ல ஒரு சின்ன ஒரு குறிப்பு கொடுத்துட்டு சாப்டர் 11க்கு போகலாம். சாப்டர் 10ல என்ன பார்த்தோம்? பூரணத்தின் வைபவம். பௌதீக உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, சக்தி, அழகு, கம்பீரம் ஆகியவற்றை வெளிக்காட்டும் அற்புதங்கள் அனைத்தும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்திகள் மற்றும் ஐஸ்வர்யங்களில் ஒரு சிறு தோற்றமே. அனைத்து காரணங்களிலும் உன்னத காரணமாகவும் எல்லாவற்றையும் தாங்கி அவற்றின் சாராம்சமாகவும் விளங்குவதால் கிருஷ்ணரே அனைத்து உயிர்வாழிகளும் வழிபட வேண்டிய உன்னத பரம்பொருள் ஆவார் என்று அப்படின்னு போன கிளாஸ்ல படித்தோம். 10th சாப்டர். இப்போ 11th சாப்டர். இது விஸ்வரூப தரிசனம் சாப்டர் பேர். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவரது தனது தெய்வீக தன்மையை தெள்ளத் தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும். இந்த விஸ்வரூப தரிசனத்தை எல்லாராலையும் பார்க்க முடியாது. இப்ப நம்ம எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சா பார்க்க முடியாது. ஏன்னா அர்ஜுனன் அவருக்கு ஃப்ரெண்டு ஒண்ணு, ஒரு தூய பக்தனாகவும் இருக்கான். 2-3 பாயிண்ட் அர்ஜுனனால அவன் எத்தனையோ ஜென்மங்கள் எல்லா இதுலயும் அவன் இருந்திருக்கான் அவனோட கூடவே. அதனால அவனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கணும் அப்படின்னு அவனே கேட்டதுனால இதுதான். எதுக்காக அவன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டான் அர்ஜுனன்? எதுக்குன்னா தான் மட்டும் பார்க்கறது போதாதுன்னு மற்றவாள்லாம் யாரெல்லாம் என்ன இது மனுஷன் தான், அது மனுஷ ரூபத்தில் இருக்கு, இது என்ன கடவுளுங்கிறே அப்படின்னு எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காகவும், அதனால அது பார்க்கணும்னா எல்லாருக்கும் நம்ம ஆர்டினரி கண்ணால பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இது இருக்கணும், பார்வை இருக்கணும். அதுக்கு பேர் என்ன விஷயம்? அது பேரு L1லயே படிச்சிருப்போமே, திவ்ய சக்ஷிஷு. ஹூ கேன் சி த யூனிவர்சல் ஃபார்ம்? பியோர் டிவோட்டி தான் பார்க்க முடியும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் என்ன கொடுத்தார்? அந்த திவ்ய கண்கள் கொடுத்தார். ஓகே, இந்த வடிவத்தை யார் பார்க்க முடியும்? ஒரு தூய பக்தரால தான் பார்க்க முடியும். கிருஷ்ணரின் ஷியாம் சுந்தர் வடிவம் அசல் மற்றும் உச்ச நிலையுடையது. இறைவனிடம் விஸ்வரூப வடிவத்தில் எதிர்த்தளிப்பு தலைவர்களே மரணத்தை அனிகிலேட்டட் கண்டார். அதில் அவர் அந்த விஸ்வரூப தரிசனத்தில் பார்க்கும்போது அவரோட வாய் வழியாக காமிச்சு படம் வரும், இப்போ காமிக்கிறேன். அதில் எல்லாரையுமே அவர் முன்னாடியே இதனாச்சு, அவள்லாம் மரணத்தை அடைஞ்சுட்டான். ஆனால் இதெல்லாம் நீ ஒரு கருவியாக மாத்திரம் இருந்து இதை நீ பண்ணு அப்படின்னு அவருக்கு கிருஷ்ணர் உபதேசம் பண்ணுறது சொல்லி கொடுக்குறார். கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் விஸ்வரூப வடிவத்தில் பார்த்த விஷயங்கள் என்ன பார்க்குறான்? அவர் விரும்பிய அனைத்தும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மற்றும் அசைகின்ற அசையாதவை எல்லாத்தையும் அவனால் பார்க்க முடிஞ்சுது. என்னதுக்கு பார்த்தான்? அநேக வாய்கள், அநேக கண்கள், அற்புதமான தரிசனங்களை அவன் பார்த்தான். ஓகே, சவ்ய சாட்சியன் அப்படின்னா போர்க்களத்தில் மிகவும் திறமையாக அம்பு எய்தக்கூடியவர் சவ்ய சாட்சியன். இது அப்பயே படிச்சிருக்கோம் இல்லையா L1லயே. அதனால அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சவ்ய சாட்சியன் திறமையாக அம்பு எய்தக்கூடிய 11.33 ஸ்லோகத்துல வருது. ஓகே, அதனால இதெல்லாத்தையும் பார்த்த உடனே அவனுக்கு மயில் கூச்சல் எரிஞ்சு அவனுக்கு அவன் உடம்பு ஃபுல்லும் உடம்புல கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இருந்தது அவனுக்கு. ஸோ இஸ்கான் மங்களூர் ராதா கோவிந்தா எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி பிரணத்தி படிச்சிடலாமா? நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே
நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। यस मां शिवगामी माताजी कंटिन्यू। ओके। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरवे श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं शाक्रजातं सककण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सककण ललिता श्रीविशाखान्वितांस। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतिविषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठेय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं तदोदयं मुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। ஸோ எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இப்போ வந்து 10th சாப்டர்ல என்ன படித்தோம்? அனைத்திற்கும் மூல காரணமாக கிருஷ்ணரின் நிலைப்பாடு சதுர்ஸ்லோக்கி படித்தோம். அர்ஜுனன் ஏற்போம் அவரது வேண்டுகோளும். அதில் ஒரு சிறப்பு கருணை இருந்தது. ஞான தீபேன, இறைவன் அனைத்து தடைகளையும் அழித்து இதயத்தில் உள்ள எந்த அறியாமையையும் ஒளிரும் அறிவு விளக்கால் அகற்றுகிறார் அப்படின்னு படித்தோம் போன சாப்டர்ல. அது முந்தைய அத்தியாயத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணரின் ஆற்றல்களை புரிந்து கொள்ள முயன்றான். 11ஆம் அத்தியாயம் இந்த சாப்டர் இறைவன் பிரபஞ்சத்தில் வியாபித்துள்ள வடிவத்தை காண அர்ஜுனனின் வேண்டுகோளுடன் தொடங்குகிறது. பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தெய்வீக காட்சியை வழங்கி தனது அற்புதமான வரம்பற்ற வடிவத்தை அண்ட பிரபஞ்சமாக வெளிப்படுத்துகிறார். இவ்வாறு அவரது தனது தெய்வீகத்தை உறுதியாக நிறுவுகிறார். கிருஷ்ணர் தனது சொந்த அழகான மனிதனை போன்ற வடிவம் கடவுளின் அசல் வடிவம் என்று விளக்குகிறார். கிருஷ்ணர் பிரபஞ்ச வடிவத்தின் வெளிப்பாட்டால்
தனது மேலாதிக்கத்தை நிறுவுகிறார். பிரபஞ்ச வடிவத்தின் வெளிப்பாட்டால் தனது மேலாதிக்கம் என்று அவர் விரிவிக்கிறார். அவர் அசல் வடிவம் உணரப்படுகிறது என்றும் தூய பக்தியின் நிலை பெற்றவர்களால் மட்டுமே அவரை அடைய முடியும் என்றும் அவர் அறிவிக்கிறார். அவன் அர்ஜுனன் கேட்கிறாங்கிறதுக்காக அவனுக்கு காமிக்கிறேன், விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கிறான். அது எல்லாராலையும் பார்க்க முடியாது. யாரால பார்க்க முடியும்? தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பார்க்க முடியும். சரியா? இந்த விஸ்வரூப தரிசன யோகம் என்பது அர்ஜுனன் கிருஷ்ணனின் பிரபஞ்ச வடிவத்தை காண்பதை விவரிக்கிறது. இதில் கிருஷ்ணன் தனது முழு பிரபஞ்ச வடிவத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்து தான் எப்படி அனைத்தையும் உள்ளடக்கியவன் என்பதை விளக்குகிறார். விஸ்வரூபம் அப்படின்னா என்ன? அத்தியாயத்தின் முக்கிய பகுதியாக கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கும் தனது பிரபஞ்ச வடிவத்தை காண்பிக்கிறார். இந்த வடிவத்தில் கிருஷ்ணரின் பல முகங்கள், கண்கள், கைகள், கால்கள், வயிறுகள் என அனைத்தையும் உள்ளடக்கியதாக காட்டப்படுகிறார். கிருஷ்ணரின் பெருமையை வெளிப்படுத்துகிறது. அவர் பிரபஞ்சம் அனைத்தையும் படைத்தவர், தந்தை, போற்றுதற்குரியவர், குரு என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். யோகம் என்ன? இந்த அத்தியாயம் யோகத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. கிருஷ்ணரின் விஸ்வரூபத்தை தரிசிப்பதன் மூலம் அர்ஜுனன் தனது கடமையையும் பிரபஞ்சத்தின் உண்மையான தன்மையையும் புரிந்து கொள்கிறான். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். 55 ஸ்லோகங்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இது அவன் என்னுடைய ஒரு துண்டை கொண்டு நான் முழு பிரபஞ்சத்தையும் ஆதரித்து வியாபித்து நிற்கிறேன். 10:42 சொல்ல பகவானின் அந்த எங்கும் நிறைந்த வடிவத்தை காண விரும்புகிறான். எங்கும் இருக்கேன்னு சொல்றாரு இல்லையா 10வது சாப்டர்ல 42nd ஸ்லோகம். அதுக்காக எனக்கு அதை பார்க்கணும் அப்படிங்கிறான் அர்ஜுனன். அதுதான் போகுது 11 சுருக்கம். கிருஷ்ணன் அர்ஜுனனோட தேரை ஓட்டினாலும் அவர் முழு பிரபஞ்சத்தையும் ஆதரித்து வியாபித்திருக்கிறார். எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரின் எங்கும் நிறைந்த வடிவத்தை காண விரும்புகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் தனது பிரபஞ்ச வடிவத்தை வெளிக்காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறார். ஸோ இதுல 1லேருந்து 8 வரைக்கும் அர்ஜுனனுடைய வேண்டுகோள் பிரபஞ்ச வடிவம் பற்றி விளக்கத்தை சொல்றார். 9லேருந்து 31 வரைக்கும் பிரபஞ்சத்தை வடிவத்தை பற்றிய சஞ்சயரின் விளக்கம். சஞ்சயன் என்ன சொல்றாங்கிறது அதுல காமிக்கிறது. அப்புறம் 32, 34 பிரபஞ்ச வடிவத்தை பற்றிய சஞ்சயனின் விளக்கம் தாங்கும். 35லேருந்து 46 அர்ஜுனனின் பிரார்த்தனைகள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அப்புறம் 47லேருந்து 55 வரைக்கும் தூய பக்தர்கள் மட்டுமே கிருஷ்ணரின் 2 கரங்களை கொண்ட பரம ரூபத்தை காண முடியும். அதுக்கு நல்ல பக்தி யோகால இருக்கிறவாளால தான் பார்க்க முடியும். அதனால அடுத்த சாப்டர் பக்தி யோகா. அதுக்கு ஒரு வழிவகுத்தி இப்பயே சொல்லிவிடுவோம். 55வது ஸ்லோகத்தில் தெரிஞ்சுப்படும். பக்தி யோகாவை ப்ராக்டிஸ் பண்ணா தான் நம்ம இதுங்க முடியும்ன்றதுக்கு. அதனால நெக்ஸ்ட் சாப்டரையும் இதுலேயே இன்க்ளூட் ஆகிடும். ஸோ கிருஷ்ணர் 10ஆம் அத்தியாயத்தில் கூறிய எங்கும் நிறைந்த வடிவத்தை காட்டுமாறு அர்ஜுனன் கேட்கிறார். 1லேருந்து 4 ஸ்லோகம். 5லேருந்து 8 வரைக்கும் கிருஷ்ணர் முதலில் தனது பிரபஞ்ச வடிவத்தை விவரிக்கிறார். பின்னே அதை அர்ஜுனனுக்கு காட்டுகிறார். அதை காண தேவையான தெய்வீக கண்களை அர்ஜுனனுக்கு வழங்குகிறார். ஓகேயா? எஸ். இது மாதாஜி, இந்திராணி மாதாஜி படிக்க முடியுமாம்மா? 11.1 ஸ்லோகம் படிக்க முடியுமா? ட்ரை பண்றீங்களா? ட்ரை பண்ணவா மாதாஜி? படிச்சுட்டு வந்திருக்கீங்களா கொஞ்சம்? இல்ல மாதாஜி, ஆனா ஐ வில் ட்ரை. ஓகே. அது ஆரம்பம் இதெல்லாம் சொல்ல வேண்டாமா மாதாஜி? நேரா படிக்கவா? இதுமா ஸ்லோகம் சொன்னா பொறுமை எனக்கு. இப்போ அதெல்லாம் வேண்டாம். 11 விஸ்வரூபம். அர்ஜுன உவாச்ச மத் அனுகிரகாய பரமம் பூஹ்யம் அத்யாத்ம சஞ்சிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோகோயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ரகசியமான ஆன்மீக விஷயங்களை குறித்து உங்கள் அறிவுரைகளை நான் கேட்டேன். அதை நீங்கள் எனக்கு மிகவும் அன்பாக வழங்கியுள்ளீர்கள். இப்போது எனது மாயை நீங்கிவிட்டது. இதுல என்ன சொல்றான்? பௌதீகம் பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவரே மூல காரணம். கிருஷ்ணர் ஒரு அவதாரம் அல்ல, எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். அர்ஜுனன் இப்போது மயக்கம் தெளிந்து விட்டது என்று கூறுகிறான். எல்லோர் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் என்று அர்ஜுனன் தற்போது முழு நம்பிக்கை வைத்துள்ளார்.
இதுல என்ன சொல்ல, கிருஷ்ணன் அனைத்தையும் கேட்பதன் மூலம் அர்ஜுனனின் மாயை நீங்குகிறது. மிக ரகசியமான அறிவு என்பதை கேட்பதன் விளைவு. அது கேட்டாக்க என்ன தெரியும் நமக்கு? எல்லா மாயைகளும் நீங்கிவிட்டன. பிறகு அர்ஜுனன் ஏன் கிருஷ்ணனிடம் தனது பிரபஞ்சத்தை கேட்கிறாங்கிறது கேட்டாக்க அதுக்கு மாயை எவ்வாறு நீங்கிறது, அந்த மாயை எந்த மாயை நீங்குகிறது, கிருஷ்ணரின் அருளின் சக்தியால் மாயை நீங்குகிறது. கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, சாதாரண நண்பர் அல்லது ஒரு மனிதர் அப்படிங்கிறார். ஸோ அனைத்திற்கும் மேலாக கிருஷ்ணரின் மேலாதிக்கம் வெளிப்படுகிறது. அத்தியாயம் 11 கிருஷ்ணரே அனைத்து காரணங்களுக்கும் காரணம் என்பதை வெளிப்படுத்துகிறது. அதுதான் இம்பார்ட்டன்ட் இந்த சாப்டர்ல. அனைத்து காரணங்களுக்கும் காரணம். 11.2, 3, 4 3 படிக்கணும். हरे कृष्ण माताजी। भवाव्ययौ हि भूतानां सुदौ विस्तर सोमया कमलपत्राक्ष महात्म्यम् अभिसव्ययम् एवम् एतत् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तमा पदं 4 मन्यसे यदि तच्चक्यं मया द्रष्टुम् इति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयात्मानम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। அமெரிக்கன்களை உடையவரே, ஒவ்வொரு உயிரினத்தின் தோற்றம், மறைவு மற்றும் மறைவு பற்றி விரிவாக கேட்டிருக்கிறேன். அது உமது வற்றாத மகிமைகள் மூலம் உணரப்படுகிறது. எல்லா ஆளுமைகளிலும் மிக பெரியவரே, ஓ உயர்ந்த வடிவமே, உமது உண்மையான நிலையை நான் இங்கே காண்கின்றேன். என்றாலும் இந்த அண்ட வெளிப்பாட்டிற்குள் நீங்கள் எவ்வாறு நுழைந்தீர்கள் என்பதை காண விரும்புகிறேன். உமது அந்த வடிவத்தை நான் காண விரும்புகிறேன். உமது அண்ட வடிவத்தை என்னால் காண முடிகிறது என்று நீங்கள் நினைத்தால், ஓ என் ஆண்டவரே, அனைத்து மாய சக்திகளின் எஜமானரே, தயவு செய்து அந்த பிரபஞ்ச சுயத்தை எனக்கு காமிங்கள். நான் பார்க்கறதுக்கு தகுதியுடையவனா இருந்தேன்னு உங்களுக்கு தோழிச்சுன்னா எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணருடைய உரைகளால் அவனை உற்சாகம் அவர் கிருஷ்ணர் சொல்றதை பார்த்துட்டு உற்சாகம் அடைந்துள்ளார். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண நபர் என்று எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம். அர்ஜுனன் இறைவனை புருஷோத்தமா என்று அழைப்பது மிக முக்கியமானதாகும். இதுல எங்க வருது புருஷோத்தமா? தேர்ட் ஸ்லோகத்துல வருது இல்லையா, உப்பைஸ்வரி புருஷோத்தம், புருஷோத்தம புருஷர்களில் உத்தமர், மிக முக்கியமானது. அர்ஜுனனது விருப்பத்தை அவர் அறிவார். தனது தனிப்பட்டு உருவாகிய கிருஷ்ணரின் வடிவம் காண்பதில் அவன் பூரண திருப்தியுடன் இருப்பதால் தனது விஸ்வரூபத்தை காண்பதே அவனுக்கு என்று தனிப்பட்ட விருப்பம் எதுவும் இல்லை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் கேட்கிறான்னு வெளியே அவருக்கு தெரியுமே, அவன் தனக்காக கேட்கல, மற்றவாளுக்காக கேட்கிறான்றது தெரிஞ்சு போயிடுது. தன்னை கடவுள் என்று கூறுபவர்கள் அந்த கூற்றை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். சில பேர் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லு. அப்படின்னாக்க நீ விஸ்வரூப தரிசனத்தை காமி அப்படின்னு கேட்கலாம். அவளை கேட்டாக்க அவள் நிஜம்னு கடவுள் இல்லையே, அதனால அவளால் காட்ட முடியாது. அதுக்குதான் அது மாதிரி அந்த நபர்கள் எல்லாம் நம்ப வைக்கிறதுக்காக நீங்க உங்க விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கோ அப்படின்னு இவன் கேட்டுக்கிறான். பிரபஞ்சம் முழுவதையும் ஆதரித்து வியாபித்துள்ள அந்த உருவத்தை காண வேண்டும் என்று தனது விருப்பத்தை அர்ஜுனன் வெளிப்படுத்துகிறான். மத்தஜி சிவகாமி மத்தஜி இதை படிப்போம் பாயிண்ட்ஸ் எல்லாம். அர்ஜுனன் ஏன் கிருஷ்ணரிடம் தனது பிரபஞ்ச ரூபத்தை காட்ட சொல்கிறார்? படிக்கிறீங்களா சிவகாமி மத்தஜி? நீங்க போயிட்டாங்க அவங்க. கிருஷ்ணரின் தெய்வீகத்தை அனைவருக்கும் நிலைநாட்ட, இப்ப நம்ம சொன்னேன் இல்லையா, அதே பாயிண்ட் தான் இங்கேயும். மற்றவர்களை நம்ப வைப்பதற்காக அவருக்கு எந்த தனிப்பட்ட விருப்பமும் இல்லை என்றாலும் கிருஷ்ணரிடம் தனிப்பட்ட வடிவத்தில் அவரை காண்பதில் முழுமையாக திருப்தி அடைகிறார். ஓகே, மூணாவது படிக்குமா? ஏமாற்றங்களை தவிர்க்க எதிர்காலத்தில் அவதாரங்களாக காட்டிக்கொள்ளும் ஏராளமான ஏமாற்றுக்காரர்கள் இருப்பார்கள் என்பதற்காக அளவுகோலை அவர் அமைக்க விரும்புகிறார். 11.3 நோக்கம். 4 கிருஷ்ணர் கோட்பாடு அளவில் அல்லது
தத்துவ ரீதியாக மட்டுமல்ல, உண்மையில் தனது வடிவத்தை காட்டுகிறார் என்ற கிருஷ்ணரின் கூற்றை அர்ஜுனன் உறுதிப்படுத்த விரும்புகிறார். இப்ப நம்ம முன்னாடி படிச்சாலையும் அதேதான் இங்க வந்து உங்களுக்கு இது கொஞ்சம் இதுவா கிளியரா போட்டு விட்டுருக்கு. ம். அர்ஜுனன் கெஞ்சுகிறான் கிருஷ்ணருடைய வடிவத்தை காண. அவர் வடிவத்தை பார்க்கறதுக்கு உத்தரவிடவில்லை. இறைவனின் வடிவத்தை காண தகுதி என்ன தகுதி இருக்கணும்? இறைவனின் கருணையால் வெளிப்பாட்டால் மட்டுமே அவருக்கு மனசு வச்சு அவளுக்கு கருணை காமிச்சாதான் அவர் பார்க்க முடியும். மன ஊகம் அல்லது பொருள் புலன்களால் உணர முடியும் மூலம் சாத்தியம் இல்லை. இறைவன் யோகேஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். அவர்கிட்ட எல்லாராலையும் பார்க்க முடியாது. பக்தி யோகத்துல இருக்கிறவாளால மட்டும்தான் பண்ண முடியும். ஓகே, 5, 6, 7 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச பஸ்ய மே பார்த்த ரூபாணி சதசோ சகஸ்ரசஹ நானாவிதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதீனி ச. 5. பஸ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன் அத்ருஷ்ட பூர்வாணி பஸ்யாஸ்தர்யாணி பாரத. 17. இகைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஸ்யாத்யச சராசரம் மம தேகே குடாகேச யச்சான்ய திரஷ்டும் இச்சசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆசீர்வதிக்கப்பட்ட பகவான் கூறினார், என் அன்புக்குரிய அர்ஜுனா, பிதாவின் மகனே, இப்போது என் ஐஸ்வர்யங்களை பார். என்ன கடல் போன்று பல வண்ணங்களை கொண்ட லட்சக்கணக்கான தெய்வீக வடிவங்கள் எல்லாத்தையும் நீ பாரு அப்படிங்கிறார். கிருஷ்ணரை விஸ்வரூபத்தில் பார்க்க விரும்பினான். அதனால் இந்த ஜட இயற்கை நிலையற்ற காலத்திற்கு உட்பட்டதாகும். ஜட இயற்கை தோன்றி மறைவதை போல கிருஷ்ணருடைய இந்த விஸ்வரூபமும் தோன்றி மறையக்கூடியதாகும். ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ள கிருஷ்ணரது மற்ற உருவங்களை போன்றது அல்ல இது. இது ஒரு பக்தனை பொறுத்தவரை விஸ்வரூபத்தை காண வேண்டிய ஆவல் அவனிடம் இல்லை. ஆனால் கிருஷ்ணரை இவ்வாறு காண அர்ஜுனன் விரும்பியதால் கிருஷ்ணர் இந்த ரூபத்தை அவனுக்கு காட்டுகின்றார். இந்த விஸ்வரூபம் எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் காணப்படக்கூடியது அல்ல. இதை காண்பதற்கு சக்தியை கிருஷ்ணர் தான் அளிக்க வேண்டும். எல்லாராலையும் அதை பார்க்க முடியாது. நாங்கள் எல்லாம் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கச்சு. அப்பெல்லாம் வந்து நேற்றுக்கு நைட் நான் தூங்கி வச்சு எனக்கு விஸ்வரூப தரிசனம் கிடைச்சது அப்படின்னு ஒருத்தர். அதுக்கு நம்ம பிரபுஜி வந்து ஒரே சிரிப்பு அவருக்கு. இது எப்படி இது உனக்கு வந்ததுன்னு சொல்லி, இல்லை எனக்கு வந்தது. எனக்கு அது வந்து தூய பக்தர்கள் அதெல்லாம் கம்ப்ளீட்டா இருக்கிறவங்களுக்கு தான் சும்மா ட்ரீம் மாதிரி வந்திருக்கலாம். அவங்க பகல கிளாஸ்ல பிடிச்சிட்டு இருக்கலாம், அதை வர மாதிரி. பட் நல்ல இதுவா இருக்கணும், பர்மனண்டா நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தூய பக்தி தொண்டில் இருந்தா தான் பண்ண முடியும். அர்ஜுனன் கிருஷ்ணருடைய நெருங்கிய நண்பனும் அறிஞர்களில் மிகவும் முன்னேற்றம் அடைந்தவனும் ஆவான். இருப்பினும் கிருஷ்ணரை பற்றிய அனைத்தையும் அவன் அறிந்திருக்கவில்லை. அது சாத்தியமல்ல. இந்த உருவங்களையும் தோற்றங்களையும் மனிதர்களையும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது அந்த அற்புத உருவங்களை கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். பாரதத்தில் ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் பிற அனைத்து தேவர்களுடைய பல்வேறு வெளிப்பாடுகளையும் இங்கே பாருங்கள். இதற்கு முன்பு யாரும் பார்த்திராத அல்லது கேள்விப்படாத பல அற்புத விஷயங்களை பாருங்கள் அப்படிங்க. நீங்கள் பார்க்க விரும்புவதை இந்த உடலில் ஒரே நேரத்தில் காணலாம். இந்த பிரபஞ்ச வடிவம் நீங்கள் இப்போது விரும்பும் அனைத்தையும் எதிர்காலத்தில் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் உங்களுக்கு காட்ட முடியும். எல்லாம் இங்கே முழுமையாக உள்ளது. ஆனால் உங்கள் தற்போதைய கண்களால் என்னை காண முடியாது. எனவே அந்த மாய ஐஸ்வர்யத்தை காணக்கூடிய தெய்வீக கண்களை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எல்லாராலையும் ஆர்டினரி கண்ணால் அதை பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு தெய்வீக கண்கள் இருக்கணும். திவ்ய சக்ஷுஷன் வரும்போ அது வந்து அந்த கண்கள் கொடுக்குறேன், அதை வச்சுன்னு பாருங்க. ஓகே, 11.8 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாது மாம் சக்யசே திரஷ்டும் அனேனைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சர்ஷுஹ பஷ்யமே யோகம் ஐஸ்வரம். 9வது படிக்க மாதாஜி. இல்ல மாதாஜி, இதை முடிச்சிடு, 8 முடிச்சிடு. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை பார்க்க முடியாது. ஆகையால் நான் உனக்கு தெய்வீக கண்களை தருகிறேன். என்னுடைய மாய செல்வத்தை பார்.
இதை வந்து கண்ணாடி இந்த 3D கிளாஸஸ் சும்மா போட்டு இந்த மாதிரி இதான் தெய்வீக கண்கள்ங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காரு அவர். ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்தையும் காண யாராலும் முடியாது. மிகவும் முன்னேற்றமடைந்த விஞ்ஞானியும் உலகின் மற்ற பாகங்களில் நடப்பதை அறிய முடியாது. ஆனால் அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் உலகில் எல்லா பகுதிகளிலும் நடப்பவை அனைத்தையும் காண முடியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என அர்ஜுனன் எதை காண விரும்பினாலும் அதனை காண்பதற்கான சக்தியை கிருஷ்ணர் அவனுக்கு கொடுக்கிறார். இவ்வாறாக கிருஷ்ணருடைய கருணையால் அர்ஜுனன் எல்லாவற்றையும் காண முடிகிறது. நம்ம இங்கே நடக்கிறது மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். இப்போ அந்த ரூம்ல என்ன நடக்கிறது, அங்கே என்ன நடக்கிறதே நமக்கு தெரியாது. அது எல்லாத்துலேயும் என்ன நடக்கிறது, உலகத்துல எங்கெங்கெல்லாம் நடக்கிறது எல்லாத்தையும் அவனுக்கு கிருஷ்ணர் காமிச்சு கொடுக்குறார். ஸோ இதுல வந்து பல வண்ண வடிவங்களை காட்டுகிறார். அற்புதமான வடிவங்களின் பார்வை. இதற்கு முன்பு யாரும் இதை பார்த்தது இல்லை அல்லது கேள்விப்பட்டதும் இல்லை. முழு பிரபஞ்சத்தின் பார்வையை காமிக்கிறார். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் பார்வை காமிக்கிறார். தெய்வீக தரிசனம் தேவை. கிருஷ்ணரின் அருளால் ஆச்சாரியர்களின் கூற்றுப்படி இந்த பார்வை கீழ்நிலை பார்வை. கிருஷ்ணர் தனது சொந்த பிரபஞ்ச விடத்தை பற்றிய விளக்கம். ஓகே, கிருஷ்ணர் இப்போ வந்து 9லேருந்து 31வது ஸ்லோகம் வரைக்கும் அவருடைய பிரபஞ்சத்தை பற்றி விளக்கம் சஞ்சயன் சொல்றது. கிருஷ்ணர் எவ்வாறு அர்ஜுனனுக்கு தேவையான காட்சியை அளிக்கிறார் என்பதை சஞ்சயன் விவரிக்கிறார். பின்னர் அர்ஜுனன் கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை காண்கிறான். கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவமான ஐஸ்வர்யம், கிருஷ்ணரின் காலரூப வடிவமான கால வடிவம். எஸ்மா 9 படிங்க மாதாஜி. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிக்க. சஞ்சய உவாச एवमुक्त्वा तदो राजान् महाभोगेश्वर हरि धर्यमासापातीब परमं रूபர்மஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினான், ஓ மன்னா, இவ்வாறு கூறும்போது அனைத்து மாய் சக்திகளுக்கும் அதிபதியான முழுமுதற் கடவுள் தனது பிரபஞ்ச வடிவத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். எஸ்மா 10, 11 படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிப்போமா. அநேக வக்ர நயனம், அநேகாத்புத தர்சனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானேகோத்ய தாயுதம், திவ்ய மால்யாம்பரதரம், திவ்ய கந்தானுலேபனம், சர்வாஸ்தர்யமயம் தேவம், அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் அந்த பிரபஞ்ச வடிவத்தில் வரம்பற்ற வாய்களையும் வரம்பற்ற கண்களையும் கண்டான். அது அனைத்தும் அற்புதமாக இருந்தது. அந்த வடிவம் தெய்வீக திகைப்பூட்டும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பல ஆடைகளில் அணிந்திருந்தது. அவர் மகிமையுடன் மாலை அணிவிக்கப்பட்டார். மேலும் அவரது உடலில் பல நறுமணங்கள் பூசப்பட்டன. அனைத்தும் அற்புதமானவை. அனைத்தும் விரிவடையும் வரம்பற்றவை. இதை அர்ஜுனன் கண்டான். 11 சாப்டர்ல 11, 12 லட்சக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் எழுந்தால் அவை அந்த பிரபஞ்ச வடிவத்தின் உள்ள உயர்ந்த நபரின் பிரகாசத்தை விட்டிருக்கலாம். ஒரே ஒரு சூரியன் உதிச்சே இவ்வளவு வெளிச்சத்தோட நம்ம இருக்கோம். நிறைய சூரியன் உதிச்சதுன்னு வச்சுங்களேன், லட்சக்கணக்கான சூரியன் உதிச்சா என்ன பிரைட்னஸோட இருக்கும், அத்தனை வெளிச்சத்தோட அந்த பிரகாசத்தை இருந்துதான். அப்பதான் இவ்வளவு இதுவாக இருந்திருக்கும் பண்ணும்போது. இந்த இதுல வந்து அநேகன்னு ஒரு வார்த்தை வந்து பாருங்க, மீண்டும் மீண்டும் இருப்பதை பார்க்கும்போது அர்ஜுன் ஃபர்ஸ்ட் விருப்பத்துல அநேக பக்தரை அநேக ஸ்டார்டிங்லயே இருப்பாங்க. அது வந்து அர்ஜுனனால் காணப்பட்ட கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்களை அளவிடவே முடியாது என்று தெரிகிறது. அந்த தோற்றங்கள் அகிலமெங்கும் பறந்துள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்துள்ள அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணரோட எதனால பார்க்க முடிஞ்சது? நீங்க இது சொல்லிட்டீங்கன்னா பகவத்கீதை நல்லா புரிஞ்சிருக்கேன். சொல்லுங்க பார்க்கலாம். எந்த சக்தியால் சாத்தியமானது?
அச்சிந்திய சக்தியினால் சாத்தியமாச்சு. அச்சிந்திய சக்தியா. எஸ்மா 12:13 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குதா மாதாஜி? கேக்குதுமா. திவி சூரிய சகஸ்ரஸ்ய பவேத்யுகபத்உத்திதா யதி பாசத்ருசி சாஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனக. பதம் 13. தத்ரைகசம் ஜகத்ருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஸ்யத்தேவ தேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1000 சூரியன்கள் வானத்தில் ஒன்றாக ஒளிர்ந்தாலும் அந்த பெரிய வடிவத்தின் மகிமைக்கு அவை ஈடாகாது இல்லையா? அவ்வளவு ஒரு சூரியனுக்கே இருக்குல்ல, 1000 சூரியன் வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இமேஜினே பண்ண முடியாது. அர்ஜுனன் கண்டது விவரிக்கப்பட முடியாததாக இருந்தது. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியினை ஒரு மனச்சித்திரத்தை சஞ்சயன் திருதராஷ்டனுக்கு கொடுக்க முயல்கிறான். எதுக்காக அதை சஞ்சயன் சொல்றான்னா, சஞ்சயன் வந்து திருதராஷ்டனுக்கு விவரிச்சு சொல்றான். திருதராஷ்டன் இருவருமே அந்த இடத்தில் இல்லை. சஞ்சயனும் இல்லை, திருதராஷ்டனும் இல்லை. இருந்தாலும் இருப்பினும் வியாசரது கருணையால் நடப்பவற்றை எல்லாம் சஞ்சயனால் காண முடிந்தது. நடக்கிறது எல்லாத்தையும் சஞ்சயனால பார்க்க முடிஞ்சது. அது வியாசரனோட கருணையால். எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டர் கற்பனை செய்து புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுக்கு ஒப்பிட்டு கூறுகிறார். எதுக்காக பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள்னு சொல்ற? பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுக்கு ஒப்பிட்டு அப்படி வந்து, ஏன்னா அவருக்கு திருதராஷ்டருக்கு கண்ணு தெரியல. அங்க உட்காந்துக்க சஞ்சயன் விவரிச்சு சொல்றான். அது சொன்னா கூட அவருக்கு எப்படி புரியும்? வெளிச்சம்னாக்க ஒரு சூரியன் தான் வெளிச்சம் தெரியும். 1000 சூரியன்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்கு எக்ஸாஜரேட் பண்ணி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறோம். இந்த 2வது ஸ்லோகத்துல 13வது ஸ்லோகத்துல தத்ர அப்படின்னு இருக்கு. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்ட போது கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்திருந்தார்கள் என்பதை குறிக்கிறது. தத்ரன்னா அங்கே. அங்கே யாரெல்லாம் உட்கார்ந்துருந்தா? கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ரதத்துல உட்கார்ந்துட்டு இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கிறார். இந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்தால் போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதிலே காண முடியவில்லை. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனனால் காண முடிந்தது. பற்பல பிரபஞ்சங்களும் பற்பல யோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சில கிரகங்கள் மண்ணிலும், சில கிரகங்கள் பொன்னாலும், சில கிரகங்கள் மணிகளாலும், சில கிரகங்கள் மிக பெரியவையாகவும், சில கிரகங்கள் சிறியவையாகவும் மற்றும் பல கிரகங்கள் பல்வேறு வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடிந்தது. ஆனால் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவ 2 பேரும் அங்கே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். அந்த திவ்ய சக்ஷிஷு அந்த கண்ணை வச்சுட்டு. ஆனா யாருக்குமே தெரியாது இவா 2 பேரும் என்ன பண்றானே அவளுக்குலாம் மற்றவாளுக்கெல்லாம் தெரியல. ஓகே, 14 படிங்கம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஜச விஸ்மயா விஷ்டோ துஷ்டரோமா தனஞ்சயக பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத. பின்னர் திகைத்து போய் ஆச்சரியப்பட்டு நின்ற அர்ஜுனன் கூப்பிய கைகளுடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இதுக்கப்புறம் 15வது ஸ்லோகத்தில் பிரார்த்தனை. பரமபுருஷருக்கு வணக்கங்களை செலுத்தினான். அதனால அது வரைக்கும் அவன் ஃப்ரெண்டு ஓரளவுக்கு தான் அவரை பத்தி தெரியும். இப்போ நான் கம்ப்ளீட்டா அது பக்தி, அவனோட பக்தி மிதமிஞ்சி இருக்கிறதுனால அவனுக்கு அது நல்லா புரிஞ்சு போய் இப்போ அவரை பார்த்துட்டு வணக்கங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே உள்ள உறவு மாறுபட ஆரம்பிச்சுட்டு. அது வரைக்கும் இந்த தெய்வீக காட்சிகளை பார்க்குற வரைக்கும் அவன் ஃப்ரெண்டாக தான் நினச்சிட்டு இருந்தான். ஃப்ரெண்டு அவர்கிட்ட சக்தி இருக்குன்னு தெரியும். பட் இதை நேரடியாக பார்த்த உடனே அவளுக்குள்ள இருக்கிற உறவு மாறுபட ஆரம்பிச்சாச்சு. முன்பு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நட்புறவு இருந்தது. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு பெரும் மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரை சிரம் தாழ்த்தி வணங்கும் உறவு நட்பை அடிப்படையாக கொண்ட உறவிலிருந்து, அதாவது சாக்கிய ரசத்திலிருந்து வியப்பை அடிப்படையாக கொண்ட உறவாக அற்புத ரசமாக மாறுகிறது. முதல்ல சாக்கியம்னா என்ன? ஃப்ரெண்டா இருக்கிற ரசத்திலிருந்து இப்போ இந்த ரசமா, எந்த ரசமா? தெய்வம். அற்புத ரசமாக மாறுகிறது.
சிறந்த பக்தர்கள் கிருஷ்ணரை எல்லா உறவுகளின் ரசங்களின் உறைவிடமாக காண்கிறார்கள். சாஸ்திரங்களில் 12 விதமான அடிப்படை உறவுகள் விளக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் கிருஷ்ணரில் காணப்படுகின்றன. இணை இரண்டு உயிர் வழிகளுக்கு இடையேயான உறவு தேவர்களுக்கு இடையேயான உறவு, அல்லது பரமபுருஷருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயான உறவு என எல்லாவித உறவு பரிமாற்றங்களின் பெருங்கடலாக கிருஷ்ணர் விளங்குகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அர்ஜுனன் இங்கே அற்புத சரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளார். இந்த காரணத்தால் நன்னடத்தையும் அமைதியும் சுபாவமாக கொண்ட அர்ஜுனன் பரவசத்தினால் மூழ்கி உடலில் உள்ள மயிர்கள் கூச்சேறிய கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளை வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். அவன் பயப்படவில்லை என்பதையும் பரமபுருஷனுடைய அற்புதங்களை பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்க வேண்டும். உடனடி விளைவு வியப்பு, அற்புத ரசம். அன்புடன் கூடிய அர்ஜுனனின் இயற்கையான நட்புறவு வியப்பினால் நிறைந்து விடவே அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான். நிறைய ரசங்கள் இருக்கு இல்லையா? ரசங்கள்னாக்கா மெலோஸ். பரமபுருஷ பகவான் அனுபவிக்கும் முக்கியமான ஆன்மீக மென்மையான அனுபவங்கள் 5: சாந்த ரசம், தாசிய ரசம், சாக்கிய ரசம், வாத்சல்ய ரசம் மற்றும் மதுர ரசம். ஓகே, 5 நேரடி மெல்லோக்களுக்கு கூடுதலாக சிரிப்பு, ஆச்சரியம், வீரம், இரக்கம், கோபம், பேரழிவு மற்றும் பயம் எனப்படும் 7 மறைமுக மெல்லோக்களும் உள்ளன. அந்த மாதிரி ரசங்கள் எல்லாமும் இருக்கு, மறைமுக ரசங்கள். மெயினா இந்த 5 தெரிஞ்சுக்கணும், 5 ரசங்கள் நமக்கு. ஸோ இப்போ 15லேருந்து 19 வரைக்கும் அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவத்தை பற்றி தனது உணர்வுகளை அவன் பார்த்துட்டான் இல்லையா, அதை பற்றி அவன் போய் பேச போறான் அர்ஜுனன். ஏஸ்மா, நீங்க 15, 16, 17 படிக்கும். 17 வரைக்குமா மாதாஜி? 15, 16, 17. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச பஷ்யாமி தேவாம் தவ தேவ தேகே சர்வாம் சதா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈசம் கமலா சனஸ்தம் சுஷீம் சர்வான் உரகாம் திவ்யான் அநேக பாகோதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி துவாம் சர்வதோனந்த ரூபம் சாந்தம் நமத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. 17 படிக்கும் மாதாஜி. படிச்சுங்கம்மா 17. கிரீடினம் கதினம் சக்ரினம் ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி துவாம் துர்நிரீஷ்யம் சமந்தாத் தீப்தானலார்கத் யுதம் அப்ரமேயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பான பகவான் கிருஷ்ணரே, உமது உடலில் அனைத்து தேவர்களும் பல்வேறு உயிரினங்களும் ஒன்று கூடியிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் பிரம்மாவையும் சிவபெருமானையும் பல முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் நான் காண்கின்றேன். பரம உண்மை 3 விதங்களில் உணரப்படுகிறது. அறிவு பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா, இறுதியாக பரமபுருஷ பகவான். எனவே பரம உண்மையை புரிந்து கொள்பவன் என்ன? பரம உண்மைன்னா எப்படி? அறிவு பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா, இறுதியாக பரமபுருஷ பகவான். இது 3 தெரிஞ்சதாக தான் பரமபுருஷ பகவானிடம் வருகின்றான். சாதாரண மனிதன் மட்டுமல்ல, அறிவு பிரம்மனையோ உள்ளிருக்கும் பரமாத்மாவையோ உணர்ந்து முக்தி பெற்ற மனிதனும் கூட பகவானின் வியக்தத்தை அவர் ஒரு நபர் என்பதை புரிந்து கொள்ள முடிவது இல்லை. அத்தகைய மனிதர்கள் கிருஷ்ணர் என்னும் நபரால் பேசப்பட்ட பகவத்கீதையின் பதங்களின் மூலம் பரமபுருஷரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். சில சமயங்களில் அறிவுவாதிகள் கிருஷ்ணரை ஒரு அதிகாரம் புரிந்திய நபராக அல்லது பகவானாக ஏற்கிறார்கள். இருப்பினும் முக்தி பெற்ற நபர்களில் பலரும் கிருஷ்ணரை புருஷோத்தமராக, உத்தம புருஷராக அறிய முடியாது. எனவே அர்ஜுனன் இங்கு அவரை புருஷோத்தமா என்று அழைக்கிறான். மேலும் கிருஷ்ணனை எல்லா உயிர்வாழிகளும் தந்தை என்பதை ஒருவன் அறியாமல் இருக்கலாம் என்பதற்காக அர்ஜுனன் அவரே பூத பாவன இல்லையா, அந்த இடத்துல மேல பூதங்கிறது சங்கரன். ஓகே,
பூத பாவனை. பூதேஷி எல்லாரையும் கட்டுப்படுத்தும் பரம ஆளுநர். தேவர்களாலும் தேவர் எல்லா தேவர்களாலும் வழங்கப்படும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா தேவர்களாலும் வழிபடப்படும் கடவுள் அவரே என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லாவற்றின் பரம உரிமையாளர் என்பதையும் அவன் அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் ஜெகத்பதி என்று அழைக்கப்படுகிறார். ஜெகத்பதி என்பது ஜெகத்பதி என்றும் அழைக்கப்படுகிறார். அதுவும் காட்டுறீங்க. கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள நாம் அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். பிரபஞ்சத்தின் ஆண்டவரே, ஒரு பிரபஞ்ச உடலில் வயிறு, வாய், கண்கள் எல்லாத்தையும் பார்க்கறேன், இதெல்லாம் விரிஞ்சு பார்க்கறேன். இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவே கிடையாதா? எங்க ஸ்டார்ட் ஆகுது, எங்க முடியுது, ஒண்ணுமே எது சென்டர் ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலங்க. பல்வேறு கிரீடங்கள், தடி மற்றும் பட்டுக்களால் அலங்கரிக்கப்பட்ட உங்கள் வடிவம் அதன் பிரகாசமான பிரகாசத்தால் பார்ப்பது கடினம். ஏனென்றால் அது சூரியனை போல் ஊமிழும் மற்றும் அளவிட முடியாதது. இப்போ 18, 19 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्वम् अक्षरं परमं वेदितव्यं, त्वम् अस्य विश्वस्य परं निदानं, त्वम् अव्ययशाश्वतधर्मगोप्ता, सनातनस्त्वं पुरुषो मतो मे. 19. अनादिमध्यान्तम् अनन्तवीर्यम्, अनन्तबाहुं शशिसूर्यनेत्रं, पश्यामि त्वां दीप्तस्तु उदासवक्त्रम्, स्वतेजसा विश्वम् इदं तपन्तम्. हरे कृष्ण माताजी. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம்? எப்படி நீரே மதத்தை பராமரிப்பது நித்திய கடவுள், எப்படி நான் பார்த்துக்கிறது? உங்களை எப்படி நினைவு கொள்ள முடியும்? முந்தைய அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி பரமபுருஷ பகவான் தனது யோக மாயினால் மறைக்கப்பட்டுள்ளார். சரணடைந்த ஆத்மாக்களும் பக்தர்களும் மட்டுமே அவரை காண முடியும். தற்போது தனது நண்பரான கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் என்பதில் அர்ஜுனன் முழு நம்பிக்கையை பெற்றுவிட்டான். இருப்பினும் எங்கும் பரவியுள்ள இறைவன் சாதாரண மனிதன் புரிந்து கொள்வதற்கு உகந்த ஒரு வழியை அறிந்து கொள்ள விரும்புகிறான். கிருஷ்ணர் யோகமாயா எனும் சக்தியினால் பாதுகாக்கப்பட்டுள்ளதால் அசுரர்கள், நாத்திகர்கள் உட்பட எந்த சாதாரண மனிதனும் அவரை அறிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே அவர்களது நன்மைக்காக இந்த கேள்விகள் அர்ஜுனனால் கேட்கப்படுகின்றன. உயர்ந்த பக்தன் தான் புரிந்து கொண்டால் மட்டும் போதும் என்று விரும்புவதில்லை. தனக்கு மட்டும் தெரிஞ்சா மாத்திரம் போராது இல்லையா, மற்றவாளுக்கு எல்லாமும் மொத்த சமூகத்துக்கும் புரியப்படுத்தணும். அப்படிதான் உயர்ந்த பக்தர்கள். இப்போ நம்மளே இப்போ கிளாஸ்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வரோம். இதை படிச்சதை நமக்கு தெரிஞ்ச கொஞ்சத்தையானே நம்ம இன்னொரு 2 பேருக்கு சொல்லி கொடுக்கறது தான் உயர்ந்த பக்தனுக்கு அடையாளம். ஓகே, நான் புரிந்து கொண்டால் மட்டுமே விரும்புவதில்லை, மட்டும் போதும் என்று விரும்புவதில்லை. மொத்த மனித சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். வைஷ்ணவனாக பக்தனாக இருப்பதால் பரமபுருஷன் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்கு அர்ஜுனன் தனது கருணையால் வழிவகுக்கிறான். ஓகே, அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணர் பற்றிய அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. இந்த அமிர்தம் அனுபவத்தினால் உணரக்கூடியதாகும். தமிழ் நவீன நாவல்களும் கதைகளும் சரித்திரங்களும் இறைவனின் நிலைகளிலிருந்து வேறுபட்டவை. ஜட உலக கதைகளை கேட்பதில் ஒருவன் சோர்வடையலாம். காரணத்தினால் தான் அகில உலகத்தின் வரலாறு முழுவதும் இறைவனின் அவதாரங்களை பற்றிய லீலைகளால் நிறைந்துள்ளது. பகவானின் அவதார லீலைகளை எடுத்துரைக்கும் பழங்கால வரலாற்று புத்தகங்களை, புராணங்கள் இவ்விதமாக படிக்கப்படும் விஷயம் மீண்டும் மீண்டும் படிக்கப்பட்டாலும் என்றும் புதிதாக விளங்குகிறது. எத்தனை வாட்டி படிச்சாலும் திருப்பி திருப்பி படிக்கச்சு என்னமோ புதுசா படிக்கிற மாதிரியே தான் இருக்கிறதெல்லாம் இல்லையா? காலரூபம், காலமாக வடிவம், காலரூபம்னா அர்ஜுனனின் விளக்கம் 19 31 வரைக்கும் அது படிக்க போறோம். எஸ்மா, 20, 21, 22 3 படிக்க மாட்டாச்சு. हरे कृष्ण माताजी. द्यौ आपृथिव्योरिदम् अन्तरं हि व्याप्तं द्वयेकेन दिशश्च सर्वाः
திருஷ்வாத்புதம் ரூபம் உக்ரம் தவேதம் லோகத்ரயம் பிரவ்யதிதம் மகாத்மன். 21. அமேஹித்வாம் சுரசங்கா விசந்தி கேசித் பீதாக பிரஜ்ஞலயுக்ரணந்தி ஸ்வஸ்தீத்ய உத்வா மகர்ஷி சித்தசங்காக சுதுவந்தி துவாம் சுதிதி புஷ்கலாபிக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொன்னு 22 படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ண. ருத்ராதித்யாவசவோ ஏ சசாத்யா விஸ்வேஸ்வி நௌமருதஸ்தோஸ்மபாஷ்ட கந்தர்வ யச்சாசுர சித்தசங்கா வீஷந்தே த்வாம் விஸ்மிதாஸ்தைவ சர்வே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீர் ஒருவரே என்றாலும் வானத்திலும் கோள்களிலும் அவற்றிற்கு இடையேயான எல்லா இடங்களிலும் பரவி உள்ளீர். மகா பெரியவரே, இந்த கொடூரமான வடிவத்தை காணும் போது அனைத்து கோள்களும் குழம்பி போயிருப்பதை காணுகிறேன். இப்படி பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரே குழம்பி இருக்கேன். அனைத்து தேவர்களும் சரணடைந்து உன்னுள் நுழைகிறார்கள். அவர்கள் மிகவும் பயந்து கூப்பிய கைகளுடன் வேத பாடல்களை பாடுகிறார்கள். தேவர்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே கையை கூப்பிட்டு ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கா, வேத பாட்டுகள்லாம் பாடிட்டு இருக்கா. சிவன், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், 2 அஸ்விகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள் மற்றும் பரிபூர்ண தேவர்கள் ஆகியோர் பல்வேறு வெளிப்பாடுகள் அனைத்தும் உண்மை ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். எல்லாமே ஒரே நிமிஷம். ஆத்மா, அதாவது அகிலத்தின் மூலப்பொருளான மகா தத்துவத்தின் ஆத்மா மொத்த ஜடசக்தி மகத்தத்துவ படைப்பிற்கான காரணம் அல்ல. மகத்தத்துவம் எனப்படும் இந்த ஜடசக்தியினுள் மகாவிஷ்ணு நுழைகின்றார். எனவே அவரே ஆத்மா. ஆத்மா படைக்கப்பட்ட உலகத்தில் மகாவிஷ்ணு நுழையும் போது மீண்டும் அவரை தன்னை விரிவுபடுத்தி ஒவ்வொரு உயிர் வாழ்விலும் பரமாத்மாவாக நுழைகிறார். தனிப்பட்ட உயிர்வாழியின் உடலில் ஆன்மீக பொறி இருப்பதால் அந்த உடல் வாழ்கின்றது என்பதை நாம் அறிவோம். அந்த ஆன்மீக பொறி இல்லாவிடில் உடல் வளர முடியாது. அது போலவே பரமாத்மாவான கிருஷ்ணர் நுழையாவிட்டால் இந்த ஜட தோற்றம் வளர முடியாது. சுபால உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது போல் பிரகிருதி யாதி சர்வ பூதானாத் யாமி சர்வசேஷு ச நாராயண. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் படைக்கப்பட்ட எல்லா உலகங்களிலும் பரமாத்மாவாக வீற்றுள்ளார். பதினோரு ருத்ரர்கள் உள்ளனர். ஐயோ, இங்க படித்தது ஒரே நிமிஷம். ஒரே செகண்ட் மிஸ் பண்ணிட்டது. 24 வரைக்கும் ஒரே ஒரு நிமிஷம். பொருள் உரையை படிக்கணும்ட்டு போனேன். அது நான் வந்துடுச்சு டக்குன்னு. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள், உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட எல்லாரும் குழம்பி இருக்கிறார்கள். ஓகேயா? அது படித்தோம். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதில் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. இத்தனை நாளாக நானும் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். இனிமேல் என்னால் உங்களை நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டுங்கிற மாதிரி நம்ம 2 பேரும் ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி என்னால் கொஞ்சம் கூட மனசில் நினைக்க முடியாது.
எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, இனி சமநிலையை என்னால் பராமரிக்க முடியாது. உமது பிரகாசமான நிறங்கள் வானத்தை நிரப்புவதை கண்டு உமது கண்களையும் வாய்களையும் பார்த்து நான் பயப்படுகிறேன். எஸ்மா 25 படிங்க. தம்ஷ்ராக்கார் படிக்கிறீங்களா மாதாஜி? அவங்க இல்ல மாதாஜி, லெஃப்ட் ஆயிட்டாங்க. ஓ, கரண்ட் போயிடுதா உங்களுக்கு? நீங்க படிக்கிறீங்களா? ட்ரை பண்றீங்களா? ட்ரை பண்றேன் மாதாஜி. பண்ணுமா. தம்ஷ்டரா करलानि सदेमुखानि दृष्टैव कलनासं निपानि दिशेन जनो न लेप ससर्म पर्सिद देवस जगन्निवासास्. அழிவின் போது ஏற்படும் நீங்க வந்து இந்த குரூப்ல வந்து ஜாயின் சொல்லிட்டு எழுதுங்களேன். கிளாஸ் ஸ்டார்டட் எழுதுறீங்களா மாதாஜி? இந்திராணி மாதாஜிக்கா எல்லாருக்குமா மாதாஜி? மொத்தமாவே குரூப்ல எழுதி விடுங்க. முதல்ல நான் எழுதிட்டேன் மாதாஜி, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது திரும்ப ரீபோஸ்ட் பண்ணிட்டேன். இல்லை, இப்போ வந்து ஆல் ஆஃப் யூ ஜாயின் சொல்லிட்டு ஒரு வாட்டி போட்டு விடுங்களேன். ஓகே மாதாஜி. அழிவின் போது ஏற்படும் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை போல உனது பயங்கரமான பற்களை தாங்கி இருக்கும் உனது பல வாய்களை. அதுல வந்து இந்த இதுக்கு பேரு தம்ஷ்ரா அப்படின்னா பற்கள். கராலனி பயங்கரமான. உமது முகானி, முகானின முகங்கள். திருஷ்வா கண்டு. ஜகத் நிவாஸ் உலகங்களின் அடைக்கலமே. ஜகன் நிவாஸ் முடியறது இல்லையா? ஜகத் நிவாஸ். தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் அப்படின்னு. இப்போ 26, 27, 28 3 ஸ்லோகம் படிக்க முடியுமா? நான் படிக்கட்டுமா? படிக்கிறேன் மாதாஜி. अमिसत्वातृदष्टयो पुत्र सर्वे सहैवानि पसाङ्गै भीष्मोत्रोणः सुधा पुत्रस्तदासौ सहास्मदीयैर्भि योधा मुख्यै वक्त्राणि देत्वरमाणा विसन्ति करालनी. மாதாஜி, நான் ஒரு நிமிஷம் புக் எடுத்து வந்து படிக்கட்டா? இது லைனா இருக்கிறதுனால எனக்கு படிக்க முடியல. இது மட்டும் நீங்க படிச்சிருங்க. நெக்ஸ்ட் நான் புக் திறந்துக்கிறேன். ஒரே நிமிஷம் வந்துடுறேன். பக்தராணி அப்போ ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி வந்துட்டாங்க. இல்ல, என்னமோ தப்பாயிடுச்சு மாதாஜி, என்னோட போன்ல இருந்து எல்லாம் போயிடுச்சு. ஓ, இப்ப நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குதுமா. பக்திராணி தேத்வர மாணா விசந்தி தம்ஸ்ரா கராலன்ய பயானகானி கேசித் விலக்நாத க்ஷணாந்த ரேஷு சுந்தர் ருஷ்யந்தே சூர்ணி தைத்ருத மாங்கை யதா நதீனாம்ப ஹவோம்புவேக சமுத்திரமேவாபி முகாத்ரவந்தி ததா தவாமி நரலோக வீர விசந்தி வக்திராண்யபி விஜ்வலந்தி. திருதராஷ்டிரரின் அனைத்து மகன்களும் அவர்களது கூட்டாளிகளான மன்னர்களும் பீஷ்மர், துரோணர் மற்றும் கர்ணன் மற்றும் எங்கள் வீரர்கள் அனைவரும் உமது வாய்க்குள் விரைகிறார்கள். அவர்களின் தலைகள் உமது பயங்கரமான பற்களால் நொறுக்கப்படுகின்றன. சிலது உமது பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். ஆறுகள் கடலில் இந்த அனைத்து பெரிய வீரர்களும் உமது சுடர் வாய்களும் மற்றும் எங்கள் வீரர்கள் அனைவரும் உமது வாய்க்கு. என்னாச்சு? எக்கோ அடிக்குது.
வாயுகளுக்குள் நுழைந்து அழிந்து போகிறார்கள். இதெல்லாம் அவர் வாய்க்குள்ள அத்தனை பேரும் போய் அழிஞ்சு போறது கண்ணால பார்த்துட்டு இருக்காரு உட்காந்துட்டு அர்ஜுனன். யதா நதீனாம் நதிகளின் பல்வேறு பல்வேறு அம்புவேகா நீரின் அலைகள் சமுத்திரம் கடல் ஏவ நிச்சய அபிமுகா நோக்கி திரவந்தி பாய்கின்றன. அதே மாதிரி இந்த மாவீரர்கள் எல்லாம் எரிகின்ற உமது வாயுனுள் நுழைகிறார்கள். எஸ்மா 29, 30, 31 படிங்க. यदा प्रदीप्तं जीव्लानां पतङ्ग विशान्ति नशाय संसृतवेगा तदैव नक्षय विशान्ति लोकस्तवाभिवक्त्राणि संवृत्तवेगा. 30 लेलिष्यसे क्रसमानமைந்தால் लोकान् समक्करन् वदनर्जिव्लाद्भि तेजोभिर् अपूर्य जगत्संकारम् பாலாஸ்தவோக்ர பிரபந்தி விஷ்ணு 31 மாதாஜி. 31 ஆக்யாஷி மே கோபவன் உக்ர ரூபே நமோ அஸ்து தே தேவார பிரசித விஜ்ஞாதுமிச்சாமி பவந்தம் ஆத்யம் நஹி பிரஜானமி தவ பிரவருத்தம். எரியும் நெருப்பில் பூச்சிகள் அழிவை நோக்கி விரைவது போல எல்லா மக்களும் உமது வாய்க்குள் முழு வேகத்தில் விரைவதை நான் காண்கிறேன். எரியும் நெருப்பில் இப்ப ஒண்ணுமே இப்ப நைட்ல லைட் போட்டு வச்சிருப்போம். லைட் போட்ட உடனே பிட்டில் பூச்சிகள்லாம் எப்படி வருது, அந்த வெளிச்சத்தை பார்த்து நாங்க வந்துட்டு உடனே மடிச்சு போயிடுறது. அதே மாதிரி எல்லாரும் முழு வேகத்தோட உன் வாய்க்குள்ள போறா. ஆனா போறதான் பாக்குறேன் வழியே திரும்பி வரத நான் பார்க்கல. ஓ விஷ்ணுவே, உமது சுடர் விடும் வாய்களால் எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து மக்களையும் விழுங்குகிறீர்கள். அதை நான் கண்ணால் பார்க்கிறேன். உமது பிரகாசத்தால் முழு பிரபஞ்சத்தையும் மூடிய நீங்கள் பயங்கரமான சுட்டெரிக்கும் கதிர்களால் வெளிப்படுகிறீர்கள். ஓ பிரபுக்களின் ஆண்டவரே, மிகவும் கடுமையான வடிவிலானவர், தயவு செய்து நீங்கள் யார் என்று எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என் வணக்கங்களை முதல்ல சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து எனக்கு கருணை காட்டுங்கள். நீங்கள் தான் ஆதிக்கடவுள். நான் உங்களை பற்றி அறிய விரும்புகிறேன் என்றால் உங்கள் நோக்கம் என்னவென்று எனக்கு தெரியாது. நீங்க இவ்வளவு தூரம் காமிச்சதுக்கு அப்புறமா இத்தனை நாளா நான் உங்களுக்கு நண்பனா இருந்தேன். அந்த நண்பனுங்கிற நிலையிலேருந்து நான் அப்படியே அதை வச்சுக்க முடியாதுன்னு நீங்க ரொம்ப உயர்ந்த ஒரு இதுல போயிட்டே உங்களுக்கு நான் இப்போ ரொம்ப பக்தியில ரொம்ப பக்தி தொண்டு நிறைய செய்யணும். இந்த பக்தி யோகால நாம் இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அவர் இதுங்கிறான். ஒரு நிமிஷம். உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் அப்படிங்கறது எனக்கு சொல்லுங்க. உங்கள் நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை நான் தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் இவ்வளவு தூரம் விஸ்வரூபங்கள்லாம் காமிக்கிறேன். நீங்க உங்களை பத்தி நான் என்னன்னு இப்ப புரிஞ்சுக்கிறது. எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எனக்கு கொஞ்சம் விவரமா சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். இதுல நீங்கள் யார், உங்கள் நோக்கம் என்ன? அர்ஜுனன் ஏன் இந்த கேள்வியில கேட்கிறான்? கிருஷ்ணர் தனது நண்பராகவும் பரமபுருஷ பகவானாகவும் அர்ஜுனன் அறிந்திருந்தான். ஆனால் கிருஷ்ணரால் காட்சிக்குப்படுத்தப்பட்ட பல்வேறு வடிவங்களை கண்டு அவன் குழப்பமடைந்து உள்ளான். இப்ப இதெல்லாம் பார்த்த உடனே இவன் நண்பன்னு போய் நம்ம இதுன்னு இருந்தோமே, பரமபுருஷ பகவான்னு அவ்வளவுதானே நமக்கு தெரியும். இது என்ன இது அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்கும் அர்ஜுனனுக்கும். ஸோ இப்போ இதுல நான் இருக்கும் நேரம் என் கருவியாக மாறு. இந்த 32லேருந்து 34 ஸ்லோகம் வரைக்கும். 32வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச காலோ அஸ்மி லோக கக்ஷ்யருத் பிரவரந்தே லோகான் சமாஹர்தும் இஹ பர்வத
हृदे अभित्वं न भविष्यन्ति सर्वे यो अवस्थिता प्रत्येनिकेशयोधाः. ஆசீர்வதிக்கப்பட்ட பகவான் கூறினார், நான் உலகங்களை அழிப்பவன், எல்லா மக்களையும் ஈடுபடுத்த வந்துள்ளேன். அதாவது உங்களைனா என்ன, பாண்டவர்களை தவிர இருபுறமும் உள்ள அனைத்து பேருக்கும் கொல்லப்படுவார்கள். மற்ற அத்தனை பேரையும் நான் கொன்னுட போறேன். வீரர்கள் அவ்வளவு பேரும் செத்துருவா இப்ப இங்க எல்லாம். எனது திட்டம் என்ன திட்டம்னு சொல்றார், நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழிய போகிறார்கள். நீ போர் பண்ண மாட்டேன்னு நீ சொல்ற இல்ல அர்ஜுனா, அப்படி பண்ணா கூட இங்க இருக்கிறவெல்லாம் சாக போறா. இதுதான் என்னோட திட்டம் அப்படின்னு பகவான் சொல்லிட்டார். போரிடுவதை அர்ஜுனன் நிறுத்தினால் அவர்கள் வேறு விதத்தில் மரணமடை போகிறார்கள். எனவே அவன் போரிடாவிட்டாலும் மரணத்தை தடுக்க முடியாது. உண்மை என்னவென்றால் அவர்கள் அனைவரும் ஏற்கனவே இறந்து விட்டார்கள். காலம் என்பது அழிவாகும். பரமபுருஷரின் இச்சைப்படி எல்லா படைப்புகளும் காலப்போக்கில் அழிக்கப்படுகின்றன. இதுவே இயற்கையின் சட்டம். இப்ப அவரோட வாய்க்குள்ள நடைஞ்சு எல்லாரும் அங்க போர் புரியறதுக்குன்னு வந்து இருக்கா இல்லையா, எல்லாரும் ஏற்கனவே என் மூலியமா சித்த போயாச்சு. இப்ப நீ ஒரு இதுவாத்தான் இருக்கணும். குறிப்பிட்ட காலரூபா. ஓகே, பூதமாகிய பரமாத்மாவால் உணவை போல விழுங்கப்படுகிறான். எது குறிக்கிறது? அனைத்தையும் அழிக்க பாண்டவர்களை தவிர அனைத்து மக்களும் அதுதான் குறிக்கிறது. அர்ஜுனன் சண்டையிட விரும்பாவிட்டாலும் அவர்கள் எப்படியும் இறந்து விடுவார்கள். இவன் சண்டை பண்ணலைன்னா மற்றவல்லாம எப்படியும் சாகதான் போறா. 33 படிங்க மாதாஜி. மாதாஜி நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குதுமா, கேக்குது மாதாஜி. வாசிக்கவா? படிங்க. तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लाभस्व जित्वा शत्रुन् पुङ्क्ष्व राज्यं संवृत्तं मयैवैते निघाता पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यासासिन्. ஹரே கிருஷ்ணா. ஆகையால் இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஆகையால் எழுந்து போருக்கு தயாராகுங்கள். உங்கள் எதிரிகளை வென்ற பிறகு நீங்கள் ஒரு செழிப்பான ராஜ்யத்தை அனுபவிப்பீர்கள். அவர்கள் ஏற்கனவே எனது ஏற்பாட்டால் கொல்லப்பட்டு விட்டனர். எல்லாரும் என் வாயில் வந்துட்டா இல்லையா, அப்பவே அவளை முன்னாடியே செத்து போயாச்சு. மேலும் நீ சவ்ய சாட்சி, நீங்கள் போரில் ஒரு கருவியாக மட்டுமே இருக்க வேண்டும். தஸ்மாத் அப்படின்னா என்ன? எனவே துவம் நீ, உத்திஷ்ட எழு, உத்திஷ்டன்னு எழுந்துக்கோ, யஷ புகழ், லபஸ்வ லாபமடை, ஜித்வா வென்று, சத்ருன் எதிரிகளை, புங்ஷ்வ அனுபவி, ராஜ்யத்தை, ஸ்மிருதம் வளமான, மயா என்னால், ஏவ நிச்சயமாக, நிகதா கொல்லப்பட்டு விட்டனர், பூர்வம் ஏவ ஏற்பாட்டின்படி, நிமித்த மாத்திரம் காரணமாக மட்டும், பவ ஆவாயாக, சவ்ய சாட்சியே. சவ்ய சாட்சின் என்னும் சொல் போர்க்களத்தில் மிகவும் திறமையாக அம்பு எய்தக்கூடியவரை குறிக்கின்றது. சவ்ய சாட்சினாரு போர்க்களத்துல அம்பு யார் நல்லா எதுங்கிறாளோ அவளை குறிக்கிறது. இவனுக்கு அர்ஜுனனுக்கு சவ்ய சாட்சின்னு அவர் சொல்லிட்டார். தனது எதிரிகள் கொள்வதற்கான அம்புகளை செலுத்துவதில் திகழும் அர்ஜுனன் இப்பெயரினால் அழைக்கப்படுகிறான். நிமித்த மாத்திரம் அப்படின்னாக்க கருவியாக ஆவாயாக. நிமித்த மாத்திரம் பவ சவ்யா சாட்சி. நிமித்த மாத்திரம்னாக்க கருவியாக ஆவாயாக. முழு உலகமும் முழு முதல் கடவுளின் திட்டப்படி இயங்கி வருகிறது. பெயரளவு விஞ்ஞானிகள் பல படைப்பின் பற்றி சற்று கருத்து கூறும் போது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இருந்திருக்கலாம் என்ற கேள்விக்கே இடமில்லை. இந்த ஜட உலகில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. அந்த திட்டம் என்ன கட்டுண்ட ஆத்மாக்களை முழுமுதல் கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்வதற்கான ஒரு வாய்ப்பே இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம். அவர்கள் இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகிறார்கள். ஓகே, அதனால இந்த நீ ஒரு இதுவாத்தாரு எல்லாரையும் நான் விட்டேன். நீ ஒரு சவ்ய சாட்சியின் ஒரு கருவியா மாத்திரம் இரு. நீ போர் புரிய மாட்டேன்னு சொன்னாக்கா அதுக்காக அவளும் சாகாம இருக்க போதில்லை. எல்லாரும் எதிர்கருப்பு படைகள் இருக்கும், எல்லாரும் சாகதான் போறோம். 34 படிங்க முத்தஜி. ஹரே கிருஷ்ணா.
द्रोणं स भीष्मं स जयद्रथा च कर्णं तदन्यन् अभियोता वीरान् मया हतास्त्वं जाहीमा व्यतिष्ठा यस्व जेतासि राणे सबत्नान्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு சொல்ல முடியாத பாருங்க. இதெல்லாம் எதுக்கு அவனை அர்ஜுனனை வச்சுட்டு பண்ண வைக்கணும்னு பாக்குறாரு. அவரே பண்ணிவிடலாம் முடியாது. அவர் உலக மக்களுக்கெல்லாம் அவரு எல்லாருக்கும் மத்தவங்களுக்கெல்லாம் இது பண்றதுக்காக அவர் தான் அந்த பெருமையை அது தான் எடுத்துக்க விரும்பல, அவரோட பக்தர்களுக்கு கொடுக்க பாக்குறாரு. யாரு பக்தர் இங்க? அர்ஜுனன். துரோணாச்சாரியார், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் பிற துணிச்சலான வீரர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை தொந்தரவு செய்யாமல் கொல்லுங்கள், போரிடுங்கள், போரில் உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் அப்படின்னு சொல்றார். அவர் அவர் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பெருமையை தனது பக்தர்களுக்கு வழங்க விரும்புகிறார். அவரது விருப்பப்படி அவரது திட்டங்களை நிறைவேற்றும் பக்தர்களிடம் அவர் மிகவும் அன்புடனும் கருணையுடனும் உள்ளார். எனவே ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வில் செயல்பட்டு ஆன்மீக குருவின் மூலமாக முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ளும்படி தமது வாழ்வை வடிவமைக்க வேண்டும். முழுமுதற் கடவுளின் திட்டங்களை அவரது கருணையால் புரிந்து கொள்ள முடியும். அவரது பக்தர்களின் திட்டங்களும் அவருடைய திட்டங்களை போன்றதே. அத்தகைய திட்டங்களை பின்பற்றி தனது வாழ்க்கை போராட்டத்தில் ஒருவர் வெற்றி பெற வேண்டும். இதுல இப்ப படிச்சோமே அதேதான். ஐ ஹவ் ஆல்ரெடி டெஸ்ட்ராய்ட் ஆல் யுவர் எனிமீஸ், become my instrument and fight and win glory. இப்ப நீ சொன்ன இல்லையா, அதேதான் இங்கிலீஷ்ல இருக்கு. இப்போ 35 46 வரைக்கும் அர்ஜுனன் நடுங்கி பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டான். பின்னர் அர்ஜுனன் தனது குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறான். என்ன குற்றங்கள் பண்ணான் அவன் அந்த காலத்துல? அர்ஜுனன் எல்லாம் கண்ணாத பின்னார்னு அர்ஜுனன் கிருஷ்ணரெல்லாம் ஒரே படுக்கையில படுத்துருப்பா. அவரையெல்லாம் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஏற்றாப்புல இலக்காரங்கள்லாம் பண்ணியிருக்கான். எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கிறான். அர்ஜுனன் பயத்துடன் கிருஷ்ணரிடம் பரமபுருஷ பகவானின் இரு கரங்களையும் கொண்ட தனது வடிவத்தை மீண்டும் வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறான். எஸ் மாஹி 35 36 படிங்க. 37 38 4 ஸ்லோகமும் படிச்சிருந்தோம். சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ் ருதாஞ்சலிர்வேபமான க்ரீடி நமஸ்கிருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் சகத்கதம் பீத பீத பிரணம்ய. அர்ஜுன உவாச தானே ரிஷிகேசதவ பிரகீர்த்தியா ஜகத் பிரஹுருத்ய யனுரஞ்சதே பிரசாம்சி பீதானி திசோத்ரவந்தி சர்வே நமஷ்யந்தி ச சித்தசங்காக கஸ்மாச்ச தேன அமேரன் மகாத்மன் கரியசே பிரம்மணோப்யாதி கர்த்தே அனந்த தேவச சகநிவாச சுவமாசரம் ததசத்தத்பரம் யத் மாதிதேவ புருஷ பிராணஸ்வமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேதாசி வேத்யம் ச பரம் சதாம துவயாசதம் விஸ்வமனந்த ரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அங்கேயும் திருதராஷ்டிரம் கூறினார், ஓ மன்னா, பரமபுருஷ பகவானின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அர்ஜுனன் நடுங்கி பயத்துடன் கைகூப்பி வணங்கி தடுமாறி பின்வருமாறு பேசத் தொடங்கினான். ஓ ரிஷிகேசா, உங்கள் பெயரை கேட்டதும் உலகம் மகிழ்ச்சி அடைகிறது. இதனால் அனைவரும் உங்களிடம் பற்றுக்கொள்கிறார்கள். பரிபூர்ணப்படுத்தப்பட்ட உயிரினங்கள் உங்களுக்கு மரியாதையுடன் அஞ்சலி செலுத்தினாலும் அசுரர்கள் பயந்து அங்குமிங்கும் ஓடிவிடுகிறார்கள். இவை அனைத்தும் சரியாகவே செய்யப்படுகின்றன. ஓ மகானே, பிரம்மாவுக்கு மேலாக நிற்கும் நீரே ஆதி எஜமானர், எல்லையற்றவரே. அவர்கள் ஏன் உங்களுக்கு தங்கள் அஞ்சலியை செலுத்தக்கூடாது? ஓ பிரபஞ்சத்தின் அடைக்கலமே, நீரே வெல்ல முடியாத ஆதாரம், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட வெளிப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவர். நீரே மூல ஆளுமை, கடவுள் இந்த வெளிப்பட்ட பிரபஞ்ச உலகத்தின் ஒரே சரணாலயம் நீரே. நீ அனைத்தையும் அறிந்தவன், நீ அறியக்கூடிய அனைத்தும் நீயே. நீ ஜட முறைகளுக்கு அப்பாற்பட்டவன். ஓ எல்லையற்ற வடிவமே, இந்த முழு பிரபஞ்ச வெளிப்பாடும் உன்னால் வியாபிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு முன்னாடி சவ்ய சாட்சின்னு வந்தது இல்லையா?
நீ ஒரு கருவியா மட்டும் இருன்னு சொன்னார். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன், மறந்து போயிட்டு சொல்லணும்னு சின்ன வந்து ஒரு பேனா வச்சு நம்ம எழுதுறோம். இந்த பேனா வந்து நம்ம எழுதுறது நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் பேனாக்கு தெரியுமா? நம்ம மனசுல ஒரு இதுல எழுதுறோம், ஒரு எக்ஸாம் எழுதுறோம்னு வச்சுங்களேன். அதை எழுதிச்சு நம்ம படிச்சு வச்சிருக்கோம், நம்ம கிட்டக்கு இருக்கிறது எல்லாத்தையும் எழுதுறோம். எழுதுறது எதால எழுதுறோம்? பேனாவால எழுதுறோம். அந்த பேனாவால எழுதுறதுனால அந்த பேனாக்கு எல்லாம் தெரியுமா? தெரியாது. நம்ம நம்ம புட்டிட்டு ரைட்டிங் நம்ம கையால எப்படி எழுதுறோம், கொண்டு போய் அது பண்றோமோ அதுதான் நடக்க போகுது. அதே மாதிரி பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் பண்றார். பண்ணினாலும் அவர் வந்து நீ ஒரு கருவியாக இரு, அந்த பேனாவா மாத்திரம் நீ இருந்துக்க போறோம் அப்படின்னு சொல்றார். ஓகேயா? ஸோ நீயே அனைத்திற்கும் சாராம்சம். முன்னும் பின்னும் எல்லா பக்கங்களிலிருந்தும் நான் உங்களுக்கு வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் எல்லா அறிவிற்கும் நீயே இறுதி. எஸ்மா 39-40 படிங்க. மாதாஜி 39 and 40. 39 ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 39 தானே மாதாஜி? ஆமாமா ஆமாமா. வாயுர் யமோக்னிர் வருணக சசாங்கக பிரஜாபதிஸ்வம் பிரபிதாமஹஸ்ஸ நமோ நமஸ்தேஸ்து சகஸ்ர கிருத்வக புனஸ்த பூயோபி நமோ நமஸ்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 40. நமக புரஸ்தாத் அத புருஷ்டஸ்தே நமோஸ்து தே சர்வத ஏவ சர்வ அனந்த வீர்யாமித விக்ரமஸ்வம் சர்வம் சமாப்னோஷி ததோஸ்தி சர்வக. நீர் வாயு, அதாவது வாயுனா காற்றின் கடவுள். யம்ராஜ், அதாவது யம்ராஜ்னா மரணத்தின் கடவுள். அக்னி நெருப்பின் கடவுள். வருண் நீரின் கடவுள். மற்றும் சந்திரன் சந்திர கடவுள். ஆவியர் நீர் படைப்பாளரான பிரம்மா மற்றும் அனைத்து உயிரினங்களிலும் கொள்ளு பாட்டனார். நான் உமக்கு 1000 முறை மீண்டும் மீண்டும் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எல்லையற்ற சக்தியின் பிரபுவே, முன்னும் பின்னும் உண்மையில் எல்லா பக்கங்களிலிருந்தும் உமக்கு என் வணக்கங்கள். நீர் எல்லையற்ற வீரத்தையும் வலிமையும் கொண்டவர், அனைத்திலும் வியாபித்திருப்பது. எனவே நீரே அனைத்தும், எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணமா இருக்கேன். அதை வந்து நீங்க வந்து உங்களுக்கு என்னோட வணக்கங்களை சொல்லிட்டு இருக்கீங்கிறார். 41-42 படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிற மாதாஜி. சகேதி மத்வா பிரசவம் யத்புத்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேன வாதி யச்சாவஹாசார்த்தம் அசத்ருதோசி விஹார சையாசன போஜனேஷு ஏகோதவாப்யத்யுதத்தமச்சம் தச்சாமயேத்வாம் அகம் அப்ரமேயம். ஓகே. கடந்த காலத்தில் நான் உண்மை ஓ கிருஷ்ணா, இதை கவனிச்சுக்கோங்க. இப்பதான் சொன்னது. ஓ கிருஷ்ணா, ஓ யாதவா, ஓ என் நண்பா என்று உம்முடைய மகிமைகளை அறியாமல் அழைத்திருக்கிறேன். பைத்தியக்காரத்தினாலோ அல்லது காதலிலோ நான் செய்ததை மன்னியுங்கள். ஓய்வெடுக்கும் போதோ அல்லது ஒரே படுக்கையில் படிச்சிருக்கும் போதோ அல்லது ஒன்றாக சாப்பிடும் போதோ, சில சமயங்கள் தனியாகவும் சில சமயங்கள் பல நண்பர்கள் முன்னிலையில் நானும் பல முறை உண்மை அவமதித்திருக்கிறேன். தயவு செய்து என்னுடைய எல்லா குற்றங்களையும் என்னை மன்னியுங்கள். நான் இந்த மாதிரி தெரியாதனமா பண்ணிட்டேன். இதெல்லாம் உங்களுடைய இதெல்லாம் எனக்கு தெரியல இத்தனை தூரத்துக்கு. அப்பதான் தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. விஸ்வரூபமாக அர்ஜுனனின் முன்பு கிருஷ்ணன் தோன்றிய போதிலும் அவருடனான தனது நட்புறவினை அர்ஜுனன் ஞாபகம் வைத்துள்ளான். எனவே நட்புறவினால் எழுந்த பற்பல சாதாரண நடத்தைகளுக்காக அவன் கிருஷ்ணரிடம் மன்னிப்பு வேண்டுகிறான். தனது நெருங்கிய நண்பன் என்ற முறையில் கிருஷ்ணர் விளக்கிய போதிலும் அவர் அத்தகு விஸ்வரூபத்தை எடுக்க முடியும் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை என்பதை அவனே ஒப்புக்கொள்கிறான். கிருஷ்ணருடைய வைபவங்களை மதிக்காமல் அவரை நண்பனே கிருஷ்ணா, யாதவா என்று அழைத்ததன் மூலம் எத்தனை முறை அவரை அவமரியாதை செய்திருக்கலாம் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை. இருப்பினும் அதற்கெல்லாமும் சேர்த்து அவரை மன்னிச்சுக்கோன்னு கேட்கிறான்.
இடையேயான உறவு நித்தியமானதாகும். இந்த உறவு மாறக்கூடியதல்ல என்பதை நாம் அர்ஜுனனின் நடத்தையில் இருந்து புரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரது வைபவத்தை விஸ்வரூபத்தில் கண்ட போதிலும் அவருடனான தனது நட்புறவை அர்ஜுனனால் மறக்க முடியவில்லை. ஓகே, அதெல்லாம் தான் இங்கிலீஷ்ல இப்ப படிச்சது தான். இங்கிலீஷ்ல இருக்கு. 43, 44, 45 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। पितासि लोकस्य सरासरस्य त्वम् अस्य पूज्यस्य गुरुर्करीयान् न त्वत्समोऽस्य अप्यधिककुतोऽन्यो लोकत्रयेऽप्य अप्रभावः तस्मात् प्रणीतायकायं प्रसादये त्वाम् अहम् ईशम् ईट्यं पिदेव पुत्रस्य सखेव सख्युः प्रियायार्हसि देव सोढुम्। पदं 45 अदृष्टपूर्वं ऋषितोऽस्मि वयेन स प्रवदति तं मनो मे तत्येव मे तस्य यदेव रूपं प्रसीद देवेश जगन्निवास। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. தேவ ஈஷ, தேவர்களின் இறைவனே, ஜகத் நிவாச, அகிலத்தின் அடைக்கலமே. அர்ஜுனன் எப்போதும் கிருஷ்ணருடன் நெருக்கமாக உள்ளான். ஏனெனில் அவன் அவருக்கு மிகவும் பிரியமான நண்பன். மேலும் ஒரு பிரியமான நண்பன் தனது நண்பனின் வைபவத்தை கண்டு மனம் மகிழ்வது போல தனது நண்பரான கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதிலும் அவரால் இங்கு இத்தகைய அற்புதமான விஸ்வரூபத்தை காட்ட முடியும் என்பதிலும் அர்ஜுனன் மிகுந்த மகிழ்ச்சியுற்றான். ஆனால் அதே சமயத்தில் அந்த விஸ்வரூபத்தை பார்த்து பின்னர் தனது களங்கமற்ற நட்பினால் கிருஷ்ணருக்கு பற்பல அபராதங்களை தான் இழுத்து விட்டதாக பயப்படுகின்றான். அத்தகு பயத்திற்கு காரணம் ஏதும் இல்லை என்ற போதிலும் அவனது மனம் பயத்தால் குழம்பியுள்ளது. அவன் அர்ஜுன், அதாவது நம்மளே ஒரு ஃப்ரெண்டு வச்சிருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த ஃப்ரெண்டு கிட்டக்கு நம்ம ரொம்ப இதுவாலாம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு அந்த ஃப்ரெண்டு எல்லாம் கடவுள் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கிறதுக்கு இந்த விழுந்தாலும் ஒரு நாளைக்கு திடீர்னு எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சது பகவானுங்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் காமிக்காத நமக்கு என்ன ஆகும்? ஐயோ, அவளை கொஞ்சம் ஒசந்த இடத்துல தான் வச்சுக்கணும் அப்படின்னு தானே நமக்கு தோணி போய் ஒரு பயம் வந்துடும். ஐயோ, உன்னை எல்லாம் இப்படிலாம் பேசியிருக்கேனே அப்படின்னு தானே நம்ம விதுமா. அந்த மாதிரி இப்போ அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து இப்படியெல்லாம் நான் ஒன்று பேசியிருக்கேனே தப்பு அப்படின்னு சொல்றான். ஒவ்வொரு வைகுண்ட லோகத்திலும் நாராயணரின் ரூபம் 4 கரங்களுடன் உள்ள போதிலும் அந்த 4 கரங்களில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை அவரை தாண்டியுள்ள விதம் வேறுபடுகிறது. இந்த 4 சின்னங்களை 4 கரங்களில் வைத்திருப்பதன் மூலம் அடிப்படையில் நாராயணருக்கு வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. இந்த ரூபங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடு இல்லை என்பதால் 4 கரங்களுடைய ரூபத்தை காட்டுமாறு அர்ஜுனன் வேண்டுகிறான். 46 படிங்க. श्लोकं 46. हरे कृष्ण। पीडिनं गदिनं सक्रहस्तं इच्छामि त्वां द्रष्टुम् अहं तथैव तेनैव रूपेण सदुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते। 1000 கரங்களை உடையவரே, நீர் அனைத்து படைப்புகளின் உருவமாக இருந்தாலும் உமது 4 கரங்களுடைய உருவில் கதாயுதம் மற்றும் சக்கரத்தை ஏந்தி கிரீடத்தை ஏந்தி காண விரும்புகின்றேன். நிச்சயமாக விற்றுள்ளார். நீ பிரம்மசமிதத்தில் ராமாதி மூர்த்திஷு கலா நேமேன் திஷ்டன், இறைவன் ஆயிரக்கணக்கான உருவங்களில் நிச்சயமாக விற்றுள்ளார் என்றும் ராமர், நரசிம்மர், நாராயணன் போன்ற உருவங்கள் அவற்றில் முக்கியமானவை என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆன்மீக உலகில் எண்ணிலடங்காத உருவங்கள் உள்ளன. ஆனால் முழுமுதற் கடவுளின் அத்தகு உருவங்கள் அனைத்திற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதையும் அவரே இந்த விஸ்வரூபத்தின் தற்காலிகமாக ஏற்றுள்ளார் என்பதையும் அர்ஜுனன் அறிந்திருந்தான். எனவே அவரது ஆன்மீக ரூபமான நாராயண உருவத்தை காண அவன் தற்போது வேண்டுகின்றான். பரமபுருஷ பகவானின் மூல ரூபம் கிருஷ்ணரே என்று அவரிடமிருந்து மற்ற அனைத்து விஸ்வரூபங்களும் தோன்றின என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியிருப்பது இந்த பதத்தில் உறுதிப்படுத்துகிறது. அவர் தனது சுய விரிவுகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. அவரது எண்ணற்ற உருவங்கள் எல்லாவற்றிலும் அவர் இறைவனாகவே விளங்குகிறார்.
மேலும் தனது எல்லா ரூபத்திலும் அவர் முழுமுதற் கடவுளின் நித்தியமான தோற்றம். கிருஷ்ணரை அறிபவன் ஜட உலகின் களங்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உடனே விடுபடுகிறான். இப்போது 47லேருந்து 55 வரைக்கும் தூய பக்தர்களால் மட்டுமே கிருஷ்ணரின் இரு கரங்களுடைய உயர்ந்த வடிவத்தை காண முடியும். கிருஷ்ணர் தனது பிரபஞ்ச வடிவத்தை திரும்ப பெறுகிறார். கிருஷ்ணர் 49, 50 வாபஸ் வாங்கிவிட்டார். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தனது 4 கரங்களுடைய வடிவத்தை காட்டுகிறார். கிருஷ்ணர் இரு கரங்களுடைய வடிவத்தை நேரடியாக காண முடியும் தூய பிரிக்கப்படாத பக்தி தொண்டின் மூலம் மட்டுமே. எஸ்மா 47 படிங்க. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच मया प्रसन्नेन तवार्जुनेदं रूपं परं दर्शितम् आत्मयोगात् तेजोमयं विश्वम् अनन्तम् आद्यं यन्मे त्वत् अन्येन न दृष्टपूर्वम्। हरे कृष्ण माताजी। குரு வீரர்களில் சிறந்தவரே, வேதங்களை படிப்பதாலோ யாகம் சடங்குகள் அல்லது தானம் செய்வதாலோ கடுமையான தவங்களை செய்வதாலோ கூட எந்த மனிதரையும் நீ கண்டதில்லை. கிருஷ்ணரின் கருணையால் இதர பக்தர்கள் அதாவது சீடர்கள் அனைவராலும் காண முடிந்தது. துரியோதனிடம் கிருஷ்ணர் சமாதானத்திற்காக தூது சென்ற போது துரதிருஷ்டவசமாக அவன் சமாதான கோரிக்கையை ஏற்கவில்லை. அச்சமயத்தில் கிருஷ்ணர் துரியோதனனுக்கு விஸ்வரூபத்தை காட்டியதாக ஒருவர் கருத்துரைத்துள்ளார். ஆனால் உண்மை என்னவென்றால் விஸ்வரூபத்தின் ஒரு பகுதியை மட்டுமே கிருஷ்ணர் அப்போது வெளிப்படுத்தினார். அத்தகைய ரூபங்களை எல்லாம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட ரூபத்திலிருந்து மாறுபட்டவை. இந்த உருவத்தை இதற்கு முன் வேறு எவரும் கண்டதில்லை என்று இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எஸ்மா 48, 49. हरे कृष्ण माताजी। न वेद यज्ञात् ययैर्न न दानैर् न सक्रियाभिर्न दोभिर्उक्रैः एवं रूपः शक्य अहं नुरु लोके द्रष्टुं त्वत् अन्येन गुरुप्रवीर मादेव्यता मास विमूढभावो दृष्ट्वां रूपं घोरं विदृङ्ममेदं यभेदभि विप्रीतमनाः पुनस्त्वं सत्येव मे रूपम् इद प्रपश्य। हरे कृष्ण माता। உயர்ந்த இறைவனின் அருளால் அமிர்தத்தில் அபிஷேகம் செய்யப்படாமல் யாரும் அவரை காண முடியாது. இதற்கு பின்னால் உள்ள தர்க்கம் மிகவும் நேரடியானது. நமது பௌதிக கண்கள் பொருளிலிருந்து உருவாக்கப்பட்டவை. எனவே நாம் காணக்கூடியவை அனைத்தும் பொருளாகும். பரம பகவான் பொருள் அல்லாதவர், அவர் தெய்வீகமானவர். இந்த பயங்கரமான என் வடிவத்தை பார்த்து நீ பயப்பட வேண்டாம், மனம் கலங்க வேண்டாம். இப்போது மீண்டும் என்னுடைய இந்த வடிவத்தை என்னுடைய தனிப்பட்ட வடிவத்தில் காண்பாய். நான் மறுபடியும் பழைய ரூபத்துக்கு வந்துடுறேன் அப்படிங்கிறான். 50 அப்படிங்கிறார் பகவான். 50 படிக்கும் மாதாஜி. हरे कृष्ण माताजी। संजय उवाच इत्य अर्जुनं वासुदेवस्तदोक्त्वा स्वगं रूपं दर्शयाम् आस भूयः आश्वासयाम् आस सबीदं येनं भूत्वा गुणसौम्य वपुर्महात्मा। சஞ்சயன் திருதராஷ்டிரம் கூறினான், பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசி தனது 4 கரங்களை கொண்ட உண்மையான வடிவத்தை காட்டினார். இறுதியாக தனது 2 கரங்களை கொண்ட வடிவத்தை காட்டி பயந்த அர்ஜுனனை ஊக்கப்படுத்தினார். இதெல்லாம் அந்த தேர்ல உட்காந்துட்டு இப்படி நடந்துருக்கு. இது சஞ்சயனுக்கு மட்டும் இவா என்ன பண்றாங்கிறது அவருக்கு காமிக்க. எதுக்குன்னா திருதராஷ்டிரனுக்கு தெரியப்படுத்தணும். சஞ்சயன் அங்க பாக்குற இங்க நடக்கிற சீன் எல்லாம் இவளுக்கு வெளியில தெரியாது. ஆனா சஞ்சயனுக்கு மட்டும் தெரியப்படுத்திட்டாரு கிருஷ்ண பகவான். அதை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு வெளிப்படுத்தினார். பகவத்கீதையின் ஆரம்பத்தில் வந்தனைக்குரியவர்களான தாத்தா பீஷ்மரையும் குரு துரோணரையும் கொல்வதை பற்றி அர்ஜுனன் வருத்தப்பட்டான். ஆனால் தாத்தாவை கொல்வதை பற்றி அச்சம் அவசியமானதில்லை என்று கிருஷ்ணர் கூறினார். திருதராஷ்டிரன் மகன்கள் குருவம்ச சபையில் திரௌபதியை துகிலுரிக்கும் முயன்ற போது பீஷ்மரும் துரோணரும் அமைதியாக இருந்தார்கள். தங்களது கடமையில் அலட்சியமாக இருந்ததற்காக அவர்கள் கொல்லப்பட்டே ஆக வேண்டும். நீதிக்கு புறமான தங்களது செயல்களுக்காக அவர்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர் என்பதை அர்ஜுனனுக்கு காட்டவே
கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டினார். பக்தர்கள் எப்போதும் அமைதியானவர்கள் என்பதாலும் அவர்களால் இத்தகு கொடிய செயல்களை செய்ய முடியாது என்பதாலும் விஸ்வரூபத்தின் தோற்றம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்டது. விஸ்வரூபத்தை காட்டியதன் குறிக்கோள் தற்போது நிறைவுற்றது. 4 கரங்களை உடைய உருவத்தை காண அர்ஜுனன் விரும்பினான். கிருஷ்ணர் அதனையும் காட்டினார். அன்பான எண்ணங்களை விஸ்வரூபத்துடன் பரிமாறிக்கொள்ள முடியாது என்பதால் அதில் பக்தர்களுக்கு அவ்வளவு ஆவல் இல்லை. பக்தன் தனது வணக்கத்திற்குரிய மரியாதைக்கு உரிய எண்ணங்களை அர்ப்பணிக்க விரும்புகிறான் அல்லது 2 கரங்களுடன் கூடிய கிருஷ்ணரை உருவை காண விரும்புகிறான். அதன் மூலம் அவன் புருஷோத்தமரான முழுமுதல் கடவுளுடன் அன்பு தொண்டினை பரிமாறிக்கொள்ள முடியும். பிரேமாஞ்சன ஒரு நிமிஷம். மேலும் கிருஷ்ணரே அகிலத்தின் இயக்குனர் என்பதால் பக்தனான அர்ஜுனன் பயத்தை அறவே ஒழித்து மீண்டும் தனது அழகான கிருஷ்ண உருவத்தை காட்டினார். பிரம்ம சமீதியில் கூறப்பட்டுள்ளது, பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன. எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய நபர்களே கிருஷ்ணரின் அழகிய உருவினை காண முடியும். பிரம்ம சமீதையில் அப்படி சொல்லியிருக்கு. 51, 52, 53 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. श्लोकं 51. अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीम् अस्मि संवृत्तः ससेदा प्रकृतिं कतः. श्रीभगवान् उवाच सुदुर्दर्शम् इदं रूपं दृष्ट्वान् असि यन्मम देवाप्य अस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. नाहं वेदे न तपसा न दानेन न सेजया शक्य एवं विदो द्रष्टुं दृष्टवान् असि मां यथा. அர்ஜுனன் கூறினான், ஓ ஸ்ரீ கிருஷ்ணா, உமது மென்மையான மனித வடிவத்தை, அதாவது 2 கரங்களுடன் கண்டு நான் என் அமைதியை மீட்டு எடுத்தேன். என் மனம் இயல்பு நிலைக்கு திரும்பியது. பரமபுருஷர் கூறினார், நீங்கள் காணும் என்னுடைய இந்த வடிவத்தை காண்பது மிகவும் கடினம். தெய்வீக தெய்வங்கள் கூட இதை காண ஆவலாக உள்ளன. வேதங்களை படிப்பதாலோ தவம் தானம் அல்லது நெருப்பு யாகங்களினாலோ நீங்கள் என்னை கண்டது போல் என்னை காண முடியாது. எந்த பண்ணினாலும் நீங்க பார்க்க முடியாது. இங்கே மானுஷ ரூபம், அதாவது 51வது ஸ்லோகத்துல வருது இல்லையா, அது புருஷோத்தமரான முழு முதல் கடவுளின் மூல ரூபம் 2 கரங்களை உடையது என்பதை தெளிவாக, மானுஷ ரூபம் 2 கரங்களை உடையது மூல ரூபமா தான். ஓகே. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்பவர்கள் அவரது தெய்வீக இயல்பை அறியாத முட்டாள்கள் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதினால் விஸ்வரூபத்தையும் அதன் பின்னர் 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தையும் அவரால் எவ்வாறு காட்டியிருக்க முடியும்? அவரை சாதாரண மனிதராக எண்ணுபவனும் கிருஷ்ணருக்குள்ளே இருக்கும் அருவ பிரம்மனை பேசுகின்றது என்று கூறி படிப்பவரை தவறாக வழிநடத்துபவனும் மாபெரும் அநீதியை இழைப்பதாக பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தையும் 4 கரங்களுடைய விஸ்வரூபத்தையும் காட்டியது உண்மை. அவ்வாறு இருக்க அவர் எவ்வாறு சாதாரண மனிதனாக இருக்க முடியும்? தூய பக்தன் உண்மை என்ன என்பதை தெளிவாக அறிந்துள்ளதால் பகவத்கீதையின் மீதான தவறான கருத்துரைகளால் அவன் குழம்புவது இல்லை. பகவத்கீதையின் மூலப்பதங்கள் சூரியனை போன்று தெளிவானவை. முட்டாள் கருத்துரையாளர்களின் விளக்கொடி அவற்றிற்கு தேவையில்லை. ஓகே. 54 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. भक्त्यात्व अनन्याय सख्य अहम एवं विदोर्जुन ज्ञातुं द्रष्टुं सदत्वेन प्रवेष्टुं सबरन्दभ. லாபம் மாட்டோம். அர்ஜுனா, கலப்படமற்ற பக்தியால் மட்டுமே நான் உன் முன் இருக்கின்றேன் என்று அறியப்பட முடியும். அதன் மூலம் எதிரிகளை எரிப்பவனே என் தெய்வீக காட்சியை பெற்றவுடன் ஒருவன் என்னுடன் ஐக்கியமாக முடியும். இந்த அத்தியாயத்துல 48வது பதத்துல விஸ்வரூபத்தினை தோற்றத்தை காட்டி முடித்துவிட்டு பல்வேறு புண்ணிய செயல்கள், யாகங்கள் போன்றவற்றால் அத்தகைய ரூபத்தை காண்பது சாத்தியமல்ல பகவான் கூறினார் இல்லையா. இதுல சுதுர் தர்ஷம் என்னும் சொல் 2 கரங்களுடன் விளங்கும்
கிருஷ்ணரின் ரூபம் விஸ்வரூபம் விஸ்வரூபத்தை விட ரகசியமானது என்பதை குறிக்கிறது. ஓகே, நாற்பத்தி நாலு. கிருஷ்ணர் தமது பெற்றோரானது, இதை கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எத்தனாவதுல இருந்து இது 53வது ஸ்லோகத்தில் இது சொல்லணும். அது சொல்லலே கேட்டுக்கணும். தமது பெற்றோரான தேவகி வசுதேவரின், அவருக்கு பெற்றோர் யாரு? கிருஷ்ணர், தேவகி, வசுதேவர். அவருக்கு முன்பு முதலில் 4 கரங்களை உடைய உருவத்தில் தோன்றினார். குழந்தையா பிறக்கச்சு எப்படி இருந்தது? 4 கரங்களை உடைய. பின்னர் 2 கரங்களுடைய உருவத்திற்கு தம்மை மாற்றி. அவள்லாம் சொன்னா, அப்பா அம்மா ஐயோ பயமா இருக்கேது, நீ 2 கரங்களோட மாத்தின்று, அவளுக்கு தெரியும் இல்லையா அது பகவான்ட்டு, மாத்திக்கோன்னு சொன்னா. அப்புறம் தான் 2 கரங்களை மாத்தின்றார். நாத்திகர்களாலும் பக்தி தொண்டு ஆற்றவர்களாலும் இந்த ரகசியம் புரிந்து கொள்வது மிக கடினம். ஏட்டுக்கல்வியில் பட்டம் பெறுவதற்காகவும் இலக்கண அறிவை வளர்த்துக் கொள்வதற்காகவும் வேத இலக்கியங்களை படிப்பவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. கோயிலுக்கு சென்று சடங்கினை போன்று வழிபாடு செய்பவர்களாலும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் கோயிலுக்கு விஜயம் செய்யலாம், ஆனால் கிருஷ்ணரை உள்ளபடி அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பக்தி தொண்டின் பாதையில் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். பலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். பெற்றோரிடமிருந்து 4 கரங்களுடைய உருவில் தோன்றி உடனே 2 கரங்களுடைய உருவாக தன்னை மாற்றிக்கொண்டார். எவராலும் புரிந்து கொள்ள முடியாதது. இது இந்த 54க்கு பர்பட்டை போய் படிச்சுக்குங்க. படிச்சுட்டு ரொம்ப கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. ஓகே, லாஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத் கர்ம கிருண்மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக நிர்வைர சர்வபூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது அருமை அர்ஜுனா, எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு முந்தைய செயல்களின் கலங்கங்களிலிருந்தும் மனக்கற்பனைகளிலிருந்தும் விடுபட்டு ஒவ்வொரு உயிரினத்திடமும் நட்பாக இருப்பவன் நிச்சயமாக என்னிடம் வருகிறான். மத் கர்மக்ருத், என்னுடைய செயல்களில் ஈடுபட்டு, மத் பரம, என்னை பரமனாக அறிந்து, மத் பக்த, எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, சங்க வர்ஜித, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கத்திலிருந்து விடுபட்டு, நீர்வயிற, எதிரியற்ற, சர்வபூதேஷு, எல்லா உயிர்களிடத்தும், யாரொருவன், ச அவன், மம் என்னிடம், ஏதி வருகிறான். ஏதி ஏதி தானே, ஏத்தி ஏத்தினாக்க வருகிறான். பாண்டவா, பாண்டுவின் மைந்தனே. பகவானின் எல்லா ரூபங்களிலும் உயர்ந்தவராக விளங்கும் கிருஷ்ணரை ஆன்மீக பாணியில் உள்ள கிருஷ்ணலோகத்தில் அணுகுவதற்கும் அந்த உத்தம புருஷரிடம் நெருக்கமான உறவு கொள்வதற்கும் எவரேனும் விரும்பினால் அந்த பரமனாலேயே இங்கு கூறப்பட்டுள்ள வழிமுறையை ஏற்றுக்கொள்வது அவசியம். அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும் எல்லாம் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதையின் சாரமாக சொல்லப்பட்டிருக்கு. உண்மையான வாழ்க்கையின் ஆன்மீக வாழ்க்கையை பற்றி அறியாமல் இயற்கை ஆதிக்கத்தில் நோக்கத்தோடு ஜட உலகில் ஈடுபட்டுள்ள கற்றுண்ட ஆத்மாக்களுக்கான ஆனதால் பகவத்கீதை ஆன்மீகமான பரம புருஷரான நித்திய உறவை பற்றியும் ஆன்மீக இருப்பை பற்றியும் ஒருவன் புரிந்து கொள்வதற்கு பகவத்கீதை வழிகாட்டியிருக்கிறது. செயலை பொறுத்தவரை ஒருவன் தனது முழு சக்தியும் கிருஷ்ண உணவில் செயல்களுக்கு மாற்ற வேண்டும். பக்தி ரசாம்த சிந்துவில் என்ன சொல்லியிருக்கு? அனாஸ்கத்திய விஷயான் யதார்கம் உபயுஞ்சத நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்கியம் உச்சியதே அப்படின்னு சொல்லியிருக்கு.
கிருஷ்ணருடன் தொடர்பில்லாத எந்த செயலையும் யாரும் செய்யக்கூடாது. இதுவே கிருஷ்ண கர்மா என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் அது தன் செயல்களின் விளைவுகளே அவனுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. ஒருத்தன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் அது வந்து கிருஷ்ண உணர்வை மாற்றுவதற்காக கிருஷ்ணருக்காக வியாபாரம் செய்ய வேண்டும். வியாபாரத்தின் உரிமையாளர் கிருஷ்ணர் என்றால் வியாபாரத்தின் லாபத்தையும் கிருஷ்ணரே அனுபவிக்க வேண்டும். ஒரு வியாபாரியிடம் லட்சக்கணக்கான ரூபாய் இருந்து அவன் அவை அனைத்தையும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டியது தேவை இருந்தால் அவன் அவ்வாறு செய்ய வேண்டும். இதுவே கிருஷ்ணருக்காக செயல்படுவதாகும். தனது புலன் இன்பத்திற்காக மாபெரும் மாளிகையை கட்டுவதற்கு பதிலாக கிருஷ்ணருக்காக ஒரு அருமையான ஆலயத்தை கட்ட வேண்டும். அங்கே கிருஷ்ணர் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து பக்தி தொண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்களில் கொடுக்கப்பட்டுள்ளபடி விக்கிரக சேவைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரிலாம் இந்தியாவில் ஏழை மனிதர்களும் சற்று நிலம் உண்டு. அவ்வாறு நிலம் உள்ளவன் தோட்டம் வளர்த்து கிருஷ்ணருக்கு மலர்களை அர்ப்பணிக்கலாம். அதே மாதிரி துளசி இலைகள் மிக முக்கியமானவை. அந்த மாதிரி துளசி செடி வச்சு பண்ணலாம். பத்திரம், புஷ்பம், பலம், தோயம் அதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி வச்சு தேவ பகவானுக்கு அர்ப்பணிக்கலாம். மத்பரம அப்படின்னு இதில் இருக்கு இல்லையா? ஆன்மீக உலகின் உறவு கொள்வதே வாழ்வின் உயர்ந்த பக்குவமாக கருதப்படுகிறது. உயர்லோகங்களுக்கு ஏற்றம் பெறும்போது இந்த பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்துக்கு செல்லவும் அவன் விரும்புவதில்லை. அந்த பர்பட்டு நிறைய இருக்கிறதுல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுல என்ன சொல்றாருன்னா, நம்ம செய்கிற வேலையெல்லாம் பகவானுக்குன்னு நம்ம அர்ப்பணிச்சுட்டு செய்யணும். வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல, வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். எல்லா பணத்தையும் நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்டில் உட்காந்து செலவழிச்சிருக்கோம். அதுக்காக உட்காந்து நம்ம பெரிய பங்களா ஒரு வீடு இருந்தால் போகிறோம் நமக்கு தங்குறதுக்கு இல்லையா? நமக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து பகவானுக்கு ஒரு கோயில் கட்டுங்களேன். கோயில் கட்டி அங்கே ஒரு விக்கிரகத்தை வச்சு அந்த மாதிரி பண்ணி பகவானுக்கு எல்லாரையும் அந்த பக்தி தொண்டில் அந்த மாதிரி நம்மளோட மனசு செலுத்திக்கோங்க அப்படிங்கிறார். கலங்கள் நிச்சயமாக அந்த மாதிரி இருந்தாங்க கிருஷ்ணர்கிட்ட நிச்சயமாக நமக்கு கூடவே இருப்பார், நமக்கு உதவி புரிவார். இது அனைத்து உயிர்களிடமும் நட்பு கொண்டவர், பல நோக்கு செயல்கள் மற்றும் மன ஊகங்களின் மாசுபாடுகளிலிருந்தும் விடுபட்டது. எனது பக்தி சேவையே ஈடுபடணும், என்னை உயர்ந்த இலக்காக ஆக்கிறது, என் வேலையில் ஈடுபட்டேன். ஓகே, அதான் பொருள். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிச்சாச்சு. பிரபஞ்ச வடிவத்தை பற்றிய சஞ்சயின் விளக்கம், அர்ஜுனனின் பிரார்த்தைகள், தூய பக்தர்கள் மட்டுமே கிருஷ்ணரின் இருக்கிறவர்களையும் இதை பற்றி ஒரு கதை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யசோதா மற்றும் ரோகிணி அவள் தான் எல்லாரும் கோபியோட நண்பர்கள் எல்லாரும் பிருந்தாவனத்தில் கிருஷ்ணா என்றும் பலராம் என்றும் குழந்தைத்தனமான எல்லாம் பார்த்து ரொம்ப ரசித்து எல்லாரும் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அப்போ அந்த சமயத்தில் எல்லாரும் அந்த ஊரில் இருக்கிற சிறுவர்கள்லாம் சேர்ந்துட்டு எல்லாருமா போய் யசோதாட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட்டு, தாயார் யசோதா எல்லாம் அந்த கோபீஸ்லாம் சொல்கிறேன், உங்கள் மகன் ரொம்ப இருக்கா மாதிரி காத்தாலையும் மாத்தாலையும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மாடுகளுக்கு பால் கொடுக்கறதுக்கு நாங்கள் பால் கறக்கலான்னு சூப்பெல்லாம் எடுத்துன்னு போவோம். அங்கே போகிறதுக்குள்ளே அந்த கன்றுக்குட்டியெல்லாம் அவுத்து விட்டு பாலை குடிச்சிட்டு போயிடும். அதனால் எங்களுக்கு பாலே இருக்காது, திருப்பி வரும். என்ன உங்கள் பையனை வச்சுருக்கேன், உங்கள் பையனை பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு அவெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. அப்படின்னு அதே மாதிரி நாங்கள் மாடுகளுக்காக பார்த்தா வெறுங்கையோடு திருப்பி வரும். நாங்கள் வீட்டில் வந்து உரின்னு அந்த காலத்தில் இருக்கோம் இல்லையா? அந்த உரிக்கு மேலே வந்து வெண்ணையெல்லாம் எறும்பு ஒரு அமிர்தத்துக்காக மேலே தூக்கி வச்சுருப்பாள். ஒருத்தருமே பார்க்கலன்னு இருட்டில் வந்து அவள் உரி மேலே ஒருத்தர் ஏறி உட்காந்துட்டு அந்த உரியிலேருந்து வெண்ணையை எடுத்து தின்னுட்டு போயிடுவாள். அதை தின்னுட்டு போகிறாங்க. அவள் வந்திருக்காங்கிறது எப்படி தெரியும்னா, அவர் கிருஷ்ணர் போட்டுருக்கிற நகையிலேருந்து எங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியும். அதை பார்த்துட்டு எங்களெல்லாம் பிடிச்சிட்டு நாங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு கேட்டோம்னாக்க, நான் என்ன உங்கள் வீட்டில் வெண்ணெயை திருட வந்திருக்கோம், எங்கள் வீட்டில் வெண்ணெய் இல்லையா என்ன, போ என்ன பற்றாக்குறை எங்கள் வீட்டில் இருக்குதுன்னு நினைச்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது அவள் தான் சாப்பிட்டுட்டு குரங்குகளுக்கு வேறு கொடுப்போம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அந்த பானையெல்லாம் உடச்சி போட்டுருவான். அந்த வெண்ணெயை எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் உடச்சி போட்டுருவான். அதனால் வந்து இதை வந்து எங்களுக்கு ரொம்ப இருங்க முடியல, உங்கள் பையனோட தொந்தரவு தாங்க முடியல அப்படின்னு அவள் வீட்டுக்கு அந்த கோபீஸ் எல்லாம் வந்து சொல்கிறாள். அதை சொன்ன உடனே இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. அவள் அம்மா வந்து கேட்குறா, என்னப்பா அது இப்படி எல்லாரும் உன்னை பற்றி கம்பளைன்னு, அம்மா நீ அவெல்லாம் சொல்கிறத நம்புறியம்மா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உங்கள் பையன் வந்து இப்போ இன்றைக்கி வந்து என்ன பண்ணான் தெரியுமா,
கிருஷ்ணர் வந்து களிமண் எடுத்து வச்சு சாப்பிட்றாரு. உன் பையன் எடுத்து வச்சு சாப்பிட்டுருக்கான், இப்போ வந்து அழைச்சின்னு வந்திருக்கேன், இப்போ கேட்டு பாரு உன் பையனை. அவன் வந்து நீ என்ன நம்புறியா அவெல்லாம் சொல்றதா? ஆமா, நான் எனக்கு வாயை காமி அப்படின்னு. நீ மறுக்காத, வாயை திறந்து காமி. வாயை திறந்து காமிச்சா அதில் களிமண்ணை சாப்பிட்டேன்னா இல்லையா நீ பாரு அப்படின்னு காமிச்சோடனே பார்த்த உடனே வாயை திறந்து பார்த்தா களிமண்ணும் இல்லைங்க. வாயை திறந்து வாயினுள் படைப்பின் முழுமையான செழுமையை கண்டார். அது விண்வெளி, மலைகள், தீவுகள், பெருங்கடல்கள், கடல்கள், கிரகங்கள் எல்லாம் அதுல தெரிஞ்சுட்டு அவருக்கு. அனைத்து தேவதைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கிருஷ்ணர் மடியில் பால் எடுத்துக் கொள்வதையும் அவள் வாய்க்குள் பார்த்தாள். எல்லாத்தையும் பார்த்துட்டா. இதையெல்லாம் பார்த்த யசோதா பிரமிப்புடன் அவளை கனவு காணுகிறாளா, உண்மையில் அசாதாரணமான ஒன்றை காணுகிறாளா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். என் மரியாதைக்குரிய வணக்கத்தை அவரிடம் செலுத்தட்டும் என்று பகவானுக்கு வணக்கத்தை செலுத்தினான். கிருஷ்ணரின் ஆற்றல் தாய் யசோதா எல்லாத்தையும் மறந்து கிருஷ்ணரே தன் சொந்த மகனாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இந்த கதையோட இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திராணி மாதாஜி, குவிஸ் கேட்டீங்கல்ல, இப்ப திரும்ப மாதாஜி லைவ கட் பண்ணிடுறீங்களா? நம்ம பேசலாம். மாதாஜி நான்